ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பகவத்கீதா 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 2வது நாள். சோ 2வது நாள்ல நேத்துக்கு ரொம்ப பேசிக் தான் பார்த்தோம் நம்ம இல்லையா. இன்னைக்குல இருந்து இன்னையில இருந்தா கொஞ்சம் ஆரம்பிக்க போறோம். நம்ம பகவத்கீதானா என்னன்னு படிக்க போறோம். ஓகே, அப்ப எல்லாரும் கான்சென்ட்ரேஷனோட அட்லீஸ்ட் இன்னையில இருந்தாவது கண்டிப்பா நம்ம வந்து பகவான் வேண்டிக்கணும். அவ்வளவுதான், டெய்லி அட்டென்ட் பண்ணணும். அப்பதான் நமக்கு கொஞ்சம் புரிஞ்சு வரும்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். இப்ப நம்ம வந்து கிருஷ்ணா கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம வந்து இஸ்கான் மங்களூர்ல இருந்தா இப்ப நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். அங்க உள்ள டேட்டி தான் இது, அந்த கோயிலோட டேட்டி தான். நல்லா பார்த்து நல்ல இது சேவிச்சுட்டு எல்லா கிளாஸும் ஒழுங்கா வரணும். ஒரு ஸ்லோகத்தோட என்ன அர்த்தம், ஸ்லோகம் படிக்க வரலன்னாலும் பரவாயில்ல, நமக்கு அர்த்தம் புரியும். ஒரு ஸ்லோகத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட் அர்த்தம் இருக்கு. ஏன்னா இது வந்து நம்ம வாழ்க்கையில எடுத்து நடத்தணும், அந்த இதுலதான் இருக்கு. சோ ஓகே, நம்ம வந்து இப்ப இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் கையை கூப்பிட்டு ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் வந்து சொல்லிடணும். எல்லாம் மியூட்லயே சொல்லணும், அன்மியூட் பண்ணவே வேண்டாம். हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. यस, बबीता माता जी. हरे कृष्णा माता जी. பழத்தி எடுத்துருங்க. இல்ல சாட் யாரெல்லாம் போட்டுருக்காங்களோ பேரை எழுதி வச்சிருங்க. ओके माता जी. படிக்கிற माता जी. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तथादि स्वपदान्तिकं वन्दे अहं श्रीगुरोः श्रीयुगपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगन ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाचा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुप एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्ताय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन्निधि नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपं भक्तावतारं वाक्ताग्यं नमामि भक्त शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी. माता जी, हरे कृष्णा. இன்னைக்கு வந்து பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள் அந்த வகுப்புக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து அத்தியாயம் 2. அதோட என்ன டைட்டில்? கீதையின் உட்பொருள் சுருக்கம். கீதையோட ஷார்ட்டா இன்னைக்கு பார்க்க போறோம். சம்மரி பார்ப்போம். அவருடைய தெய்வீக அருள் அபய்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. இவர் யாரு? ஸ்தாபகர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான். ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் நம்ம இதெல்லாம் கற்போம். நேற்றுக்கு என்ன பார்த்தோமோ ஜஸ்ட் ஒரு குவிக் ரீகேப். திருத்தராஷ்டிரர் வந்து கேட்கிறார் ஃபர்ஸ்ட் ஸ்லோகால, என்னோட பசங்களும் என்னோட தம்பி பசங்களும் என்ன பண்றாங்க, கிம் அபூர்வத்தை என்ன பண்றாங்க. சஞ்சயன் வந்து அவருடைய அசிஸ்டன்ட். அவர் உட்கார்ந்து இவருக்கு வந்து ஞான திருஷ்டியால அவருக்கு வந்து அந்த தெரியும், பேட்டில் ஃபீல்ட்ல என்ன நடக்குதுன்னு தெரியும். அதனால கேட்கிறாரு. அதுக்கப்புறம் கேட்டுன்னு இருப்பார் அவர். அப்புறம் ஒண்ணுமே பேச மாட்டார். அந்த ஒரு ஸ்லோகம் சொன்னதோட சரி. அப்புறம் 1.2 11 வரைக்கும் துரியோதனின் பயம்.
பண்றது தப்பு. ஆக்சுவலி தப்பு பண்றவளுக்கு எப்படியும் ஒரு இது இருக்கும், ஒரு குற்ற உணர்வு இருக்குமே, அந்த பயம். அவங்க சங்கெல்லாம் ஊதுறாங்க பாண்டவாசலாம் அப்படியே நொறுங்குறத நேற்று பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி. சோ மகத்தையும் சமம் வியூடாம், யாரெல்லாம் அங்க வியூடம், அது என்னது, அந்த பேட்டில் ஃபீல்ட்ல வந்து ஒரு மாதிரி, இங்க வந்து யானைப்படை நிற்கும், இங்க குதிரைப்படை நிற்கும், இங்க ஆட்படை நிற்கும், எல்லாம் இப்படி இப்படியே நிற்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதெல்லாம் கிரிக்கெட் ஃபீல்ட்ல எல்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. சோ அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் பயம் அவனுக்கு. எல்லாம் ரொம்ப என்னது கிரேட் ஆர்ச்சர்ஸ் எல்லாம் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கா, அங்க இருக்கா. அதனால கொஞ்சம் வந்து பயம் இருக்கு அவனுக்கு. சங்கு ஊதுதல் அப்புறம் எல்லாம் போர் ஆரம்பிக்கிறது முன்னாடி சங்கு ஊதும் போதே வந்து ஹிருதயானி ஹிருதயம்னா என்னது, இதயம். இதயம்லாம் அவங்களுக்கு நொறுங்கி போய் விட்டது அப்படின்னா என்ன, பயம். அவங்களுக்கு பயத்து காரணம் தான், ஒரு பிடிவாதம், ஒரு வீம்புக்கு வேண்டி இல்ல கொடுக்க முடியாது, ராஜ்யம் கொடுக்க முடியாதுன்னு அவ பாண்டவஸ்ட சொன்னது. போர் புரியலாம் பேச்சுல சொன்னாங்க, ஆனா பயம், நம்ம வந்து தோத்து போயிட்டோம்னா என்ன பண்றதுன்னு பயம். அப்ப அந்த சங்கு ஊதும் போதே அவங்க வந்து இது பயந்தாச்சு. அர்ஜுனனின் அவதானிப்பு, அர்ஜுனன் பாக்குறார் எதிரணியில யார் இருக்காங்க, நம்ம அணியில யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அவருக்கு என்னது பயம் வரல, இது பச்சாதாபம், என்னது கம்பேஷன். ஐயோ பாவம் இவங்கெல்லாம் இறந்து போயிடுவாங்களே, நான் தான் ஒரு அம்பை தான் எல்லாரும் இறந்து போயிடுவாங்களே, அங்க யாரெல்லாம் இருக்கா, தாத்தா இருக்கா, என்னோட குருமார்கள்லாம் இருக்கா, என்னோட கசின்ஸ் எல்லாம் இருக்காங்க, எல்லாம் தெரிஞ்ச ராஜாமார்கள்லாம் இருக்காங்க, எல்லாரும் இறந்து போயிடுவாங்களேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நினைச்சவன் என்னது ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு காண்டீவம் சம்ஸ்ரதே ஹஸ்தாத்னா கையில இருந்து காண்டீவம்னா நழுவி விழறதான். அவ்வளவு தளர்ந்து போயிட்டார் அவர், வீக்கா போயிட்டார், மென்டலி ஹி பிகேம் வெரி வீக். அர்ஜுனன் சண்டை போடாததற்கு காரணம் என்னதுக்கு, அப்பிரதிகாரம் அசாஸ்திரம், எல்லாம் நான் பண்றதெல்லாம் தப்பான செயல். அவங்க வேணா தப்பா பண்ணட்டும், அவங்களுக்கு என்ன கொலை பண்ணணும்னு இருந்தா அவளுக்கு அவ்வளவுதான் புத்தி, பண்ணட்டும். நான் வந்து தெரிஞ்சுட்டே அவளை எல்லாம் கொலை பண்ணி எனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு அது இதுன்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்றாரு. அதெல்லாம் கேட்கும்போது நமக்கு தோணும், கரெக்ட், என்ன நம்மளும் அர்ஜுனா தானே, நான் புரியாது, ஃபுல்லா தெரியாது நமக்கு, பகவான் என்ன சொல்ல வர்றான்னு நமக்கு தெரியாது, அதனால தானே படிக்க வந்திருக்கும். அப்போ ஆமா கரெக்ட் தானே, அவர் சொல்றது எல்லாம் கரெக்டும். ஆனா இன்னைக்கு வந்து கிருஷ்ணர் சொல்லி கொடுக்க போறாரு, அந்த கண்ணோட்டத்துல பார்க்காதே. வேற இவர் சொல்லி கொடுக்கிறார் குரு, இவர் குருன்னா என்னது, குரு அப்படின்னா என்னது, இருட்டை போக்குறவர். குருன்னா இருட்டை போக்குறவர். என்ன இருட்டு, இந்த மாதிரி லைட் அந்த இருட்டு கிடையாது, ஞானம். அஜ்ஞானமா இருக்கு, நமக்கு இன்னும் ஒண்ணு தெரியாது, பகவத்கீதை படிச்சாலும் தெரியாதுதான், ஏன்னா அவ்வளவு ரொம்ப நுணுக்கமா ஒவ்வொரு வேர்டுக்கு 10,000 எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம், அவ்வளவு இருக்கு. அதுவும் நமக்குலாம் அவ்வளவு ஞானம் போறாது. அப்ப அது போக்குறது யாரு, கிருஷ்ணர் தான் போக்குறார். அதனால அவருக்கு வந்து குரு, சிறந்த குருன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பேரு. எஸ். அப்புறம் இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், நெருக்கடியை சமாளித்தல். இப்ப ஒரு நெருக்கடியான சிச்சுவேஷன், என்ன சிச்சுவேஷன், ஒரே நிமிஷம் எல்லாரும் மியூட் பண்ணிடுறேன்னா சொல்லிட்டேன். அப்ப வந்து 2.1 10 வரைக்கும் நெருக்கடியை சமாளித்த. நெருக்கடினா என்னது, போர்க்களத்துல வந்தாச்சு, ஆனா போர் புரியறதுக்கு தயங்குறார் யாரு, அர்ஜுனன். அப்ப எப்படி அந்த நெருக்கடி எப்படி சமாளிக்கிறது, போயிட்டு முதுக காட்டின்னு போயிடலாமா, அப்புறம் எல்லாரும் என்ன சொல்லுவா, அந்த மாதிரி பண்ண முடியாது. போர் புரிஞ்சா அவ பயம், இவாளே இறந்து போயிடுவாளே, எல்லாரும் இறக்க வச்சுட்டு நேக்க வந்து இப்ப ராஜ்யம் கிடைச்சா அதுல என்ன எனக்கு சந்தோஷம், நோ என்ஜாய்மெண்ட், இப்படி எல்லாம் நிறைய அவருக்கு தெரிஞ்ச எக்ஸ்கியூஸ் எல்லாம் சொல்லி பாக்குறாரு. ஆனா ஒண்ணு மாத்திரம், அவர் வந்து முதுக காட்டின்னு போகல, ஆனா வந்து சரணடைஞ்சுட்டார். கிருஷ்ணா சொன்னார், கிருஷ்ணா எனக்கு ஒண்ணுமே புரியல, எல்லாம் கன்ஃபியூஸ், நீங்க சொல்லுங்க, சிஷ்யஸ்தே அகம், நான் வந்து உங்க சிஷ்யன், எனக்கு நீங்க சொல்லி கொடுங்க, நான் வந்து அது போல நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படிதான் நம்ம இருக்கணும். நமக்கு புரியலைனாக்கா அவளோட கைவிடக்கூடாது, அந்த வேலையை எனக்கு தெரியாது, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லக்கூடாது. யாருக்கு தெரியுமோ அவகிட்ட கேட்டு நம்ம வந்து படிச்சு பண்ணலாம். அடுத்த 2.11 இருந்து 30 வரைக்கும் எனது உண்மையான அடையாளம். பகவானோட உண்மையான அடையாளம் என்னது, நம்மளோட ஜீவாத்மா. நமக்கு என்ன பேரு, ஜீவாத்மா. நம்மளும் ஆத்மா தான், ஜீவாத்மா. அவர் வந்து பரம ஆத்மா, அதுதான் டிஃபரன்ஸ். அப்புறம் அவர் வந்து அவருக்கு எல்லா இதை பத்தியும் தெரியும், எல்லா ஆத்மாவை பத்தியும் தெரியும், நமக்கு நம்ம உடலை பத்தி மாத்திரம்தான் தெரியும். சோ இது வந்து இந்த உண்மையான அடையாளத்தை பத்தி அவர் காட்டப்படும். அப்புறம் 31 இருந்து 53 வந்து 2 கடமைகள், என்னெல்லாம் 2 கடமைகள் அது பார்க்கலாம். 54 இருந்து 72 நீடித்த மகிழ்ச்சி, எதை அடைஞ்சா நமக்கு வந்து நீடித்த மகிழ்ச்சி கிடைக்கும்னு சொல்லிட்டு அதையும் பார்க்கலாம். எஸ். அத்தியாயம் 1ல என்ன பார்த்தோம், ஜஸ்ட் ஒரு குவிக் ரீகேப் பண்ணிடலாம். ஏன் அர்ஜுனன் போராட விரும்பவில்லை, பிகாஸ் இறக்க பொண்ணு, அவங்க எல்லாம் இறந்து போயிடுவாங்களே, நான் அவங்களை எல்லாம் இறக்க வச்சு எனக்கு ஒரு ராஜ்யம் கிடைச்சு அதுல எல்லாம் எனக்கு அவ்வளவு எல்லாம் ஆசை கிடையாது, அந்த மாதிரி எல்லாம் பேராசை கிடையாது எனக்கு அப்படிங்கிற இன்பமின்மை. அவெல்லாம் என்னோட மனுஷால இழந்து போனப்ப எனக்கு என்ன இன்பம் இருக்கு அப்படிங்கிற
அப்புறம் பாவ செயல் ஒருத்தர் இந்த மாதிரிலாம் கொலை பண்ணினா கொலை பண்றா போலதானே இல்லையா? அந்த மாதிரி ஒரு அது ரொம்ப மகா பாவம் இல்லையா? ஒருத்தரையும் நம்ம வந்து துரோகிக்க கூடாது. அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா பெரிய பாவ செயலாச்சு அப்படின்னு. குடும்ப பாரம்பரியம். அந்த வீட்டுல அந்த ஒரு தாத்தாவோ அப்பாவோ யார் வந்திருக்காங்களோ பேட்டில் ஃபீல்ட்ல அவங்க இறந்து போனா அந்த வீட்டுல ஒரு அப்பா இல்லாம போயிடுமே, தாத்தா இல்லாம போயிடுமே. அப்ப அந்த குடும்பம் எல்லாம் ரொம்ப ஒருத்தர் பெரியவா இல்ல வீட்டுலன்னா எப்படி இருக்கும்? நமக்கே இப்ப நிறைய எக்ஸாம்பிள் பார்க்கலாம் இல்லையா? அந்த குடும்பம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சின்னவன்லாம் ஒண்ணும் தெரியாத வாழ்க்கை. எப்ப வேணா எந்திருப்பான், எப்ப வேணா சாப்பிடுவான், என்ன வேணா எப்ப வேணா பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு பெரியவா இருந்ததுனாக்கா வீட்டுல கண்டிப்புன்னு இல்ல சொல்லுவா, இப்படி இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்லும்போது கேட்டு நடந்துக்கலாம். சோ அவ வீட்டுல அந்த மாதிரி யாரோ இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க குடும்ப பாரம்பரியமே நசிஞ்சு போயிடுமே அப்படிங்கிற இருமனம் கன்ஃபியூஸ்ட். எனக்கு வந்து பண்ணணுமா வேண்டாமா, வேண்டாமா பண்ணணுமா வேண்டாமான்னு ரொம்ப கன்ஃபியூஸ். என்னது பண்ணணுமா, பேட்டில் சண்டை போடணுமா வேண்டாமான்னு. அப்ப கிருஷ்ணர் ஏன் ஒரு சிறந்த குரு? பிகாஸ் அவர் தான் எடுத்து சொல்ல போறார், இதெல்லாம் நீ நினைக்கிறது தப்பு, ஏன் இறக்க கூட இருக்கக்கூடாது, இன்பமின்மை அப்படிலாம் நீ நினைக்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு அவர் வந்து வேற டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறார். ஒரே போர்க்களத்திற்கு 3 நபர்களின் வெவ்வேறு எதிர்வினைகளை பார்த்தோம். யார் 3 நபர்கள் பார்த்தோம்? திருத்தராஷ்டிர மகாராஜ் அவரோட கண்ணோட்டம் என்ன கண்ணோட்டம் அவரோட? என் பசங்க எப்படி இருக்காங்க, என் பசங்களும் என் தம்பி பசங்க. இப்ப நம்ம வீட்டுல எல்லாம் என்ன பண்ணுவோம்? இப்போ அண்ணா தம்பி பசங்க எல்லாம் வந்து குழந்தைகள் எல்லாரும் வாங்க அப்படிதான் சொல்லுவோம். அந்த சித்தப்பா பிள்ளை வாங்க, பெரியப்பா பிள்ளை அந்த மாதிரி எல்லாம் பிரிச்சு பார்க்க மாட்டோம். எல்லாரும் பசங்க தான், நம்ம பசங்க தான் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனா அவர் அப்படி இல்லை. அவர் எப்படி தன்னோட பையன் எல்லாம் தப்பு பண்றாங்க தெரியும். ஆனா அவர் கண்ணு பிசிக்கலா கண்ணு குருடு மாத்திரம் இல்ல, ஒரு இதாவே என்னது மனசளவுலயும் அவர் வந்து ஒரு பாரபட்சம், என் பசங்க இல்லையா அவங்க ஜெயிக்கட்டும் அப்படின்னு அந்த ஒரு இது இருக்கு அவருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்லோகத்தையும் என்ன படிக்கணும், ஒரு ஒரு கேரக்டர்லயும் நம்ம படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு. பகவத்கீதால ஒரு ஒரு கேரக்டர் ஒரு ஒரு ஸ்லோகம்ல இது என்னோட வாழ்க்கையில நான் எடுத்திருந்தா என்ன மாதிரி நான் வந்து யூஸ் பண்ணலாம், இந்த இந்த வேர்ஸ் வந்து இதோட மீனிங் வந்து என்னோட வாழ்க்கையில நான் எப்படி திருந்தி வாழலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சோ இந்த திருதராஷ்டிரனோட என்ன தெரியறது? நம்ம பையன் என்ன தப்பு பண்ணாலும் இல்ல கவர் பண்ணி இல்ல அவன் என்னன்னாலும் நல்லவன் தான் அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. தப்புனா தப்பு. ஏன்னா அவனை வளர்த்தணும், நம்ம தானே பொறுப்பு இல்லையா? வளர்த்தி கரெக்டா கண்டிப்பா ஒரு இதாதான் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி வளர்த்தா இந்த மாதிரி மகாபாரத போரே வந்திருக்காது. அவர் அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணதுனால என்னது பசங்க பண்றதெல்லாம் கரெக்ட் அப்படி சொல்லி சொல்லிதான் இதான் எடுத்து. அப்ப அதுல இருந்து அந்த ஸ்லோகத்துல இருந்து அது படிக்கலாம். அப்ப கிருஷ்ணர் என்னது இது ஒரே போர்க்களத்தை அது. அப்ப திருதராஷ்டிரோட பார்த்தோம். அப்புறம் அர்ஜுனன் போர்க்களத்துல போயிட்டு இல்ல இறக்கம் வருது எனக்கு, அவங்க நான் பெரிய பாவம் பண்றேன் அதெல்லாம் தப்பு. ஆல்ரெடி போர் புரியறதுக்கு ரெடி ஆயாச்சு, அதுக்கு முன்னாடி ஏன் தாட் வரல? அது ரெடி ஆயா அங்க போன அப்புறம் வந்து இந்த மாதிரி டிசிஷன் எடுக்கிறது தப்பு. டிசைடட் டு கோ அண்ட் ஃபைட். அப்ப நீ அப்ப வந்து போர் புரியதான் அந்த மாதிரி. அப்புறம் இவர் துரியோதனன். துரியோதனன் வந்து 3வது வேர்ஸ்ல 3வது அந்த இதுல சொல்ற ஸ்லோகத்தை சொல்ற குரு அவரோட குருட்ட சொல்றார், பாருங்க உங்க எதிரணியில யாருக்கா, நீங்க தான் வில்ல எப்படி எடுக்கணும், அம்பை எப்படி எய்யணும் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அந்த அர்ஜுனன் நிக்கிறான், அந்த திருஷ்டத்யும்னன் நிக்கிறான். யாரு அவள்லாம்? திருஷ்டத்யும்னம் வந்து அவ அப்பா வந்து உங்களோட எனிமி, பரம எனிமி சின்ன வயசுல இருந்தே. அவரோட பிள்ளையெல்லாம் நிக்கிறா. அவளுக்கெல்லாம் நீங்க சொல்லி கொடுத்தீங்க, இன்னைக்கு உங்களை வந்து எதிர்த்துன்னு அவங்க வந்து நிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நீங்க இந்த மாதிரி எல்லாம் லூஸ் தனமா என்னது யாருக்கு வேணாச்சும் வந்து வரட்டும் சொல்லித்தரேன் அந்த மாதிரி சொன்னது இப்ப என்ன இதாயிடுச்சு. இனிமையாவது அப்படி எல்லாம் இருக்காதுங்க, கண்டிப்பு கராரம் இருக்கணும், நம்ம நம்ம என்னது அணில வந்து ஜெயிக்க வைக்கணும். நீங்க வந்து லூசா அர்ஜுனன் தானே பரவாயில்லன்னா அவன் நம்மளை கொண்டு போட்டுன்னு போயிட்டே இருப்போம் அப்படின்லாம் இன்டைரக்டா ரொம்ப சொல்றார். அப்ப அந்த மாதிரி எல்லாம் நம்ம இருக்கக்கூடாது, பெரியவான ஒரு மரியாதையோட இருக்கணும். இப்போ ஒரு ஒரு ஸ்லோகத்தை நம்ம புரியறா போல நம்ம வந்து இதெல்லாம் கேரக்டர்ஸ் இருக்கு, நம்ம we have to follow. எஸ். அப்ப இதை வந்து அர்ஜுனன் ஏன் போராட விரும்பவில்லை, அதுக்கு கிருஷ்ணர் வந்து இன்னைக்கு விளக்கம் சொல்ல போறார். 2வது அத்தியாயத்துல கிருஷ்ணரின் பதில் என்ன அது வேர்ட்ஸ்லயே கொடுத்துருக்கு. ஓகே, இதை வந்து செய்யுள்ள அந்த இது நம்பர் மாத்திரம் கொடுத்துட்டு இங்க வந்து எக்ஸ்பிளனேஷன். அர்ஜுனன் இந்த ஃபர்ஸ்ட் அவர் இரக்க குணம் அது 1.28 கொடுத்திருந்த இரக்க குணம். அதுல வந்து கிருஷ்ணர் அதுக்கு ஒரு பதில் எங்க சொல்றார்? 2.11 இருந்து 30 வரைக்கும் ஞானம் நாலேஜ் கொடுக்கிறார். நீ நினைக்கிறா போல இல்ல அப்படின்னு ஞானத்தை கொடுக்கிறார். அதுதான் ஞான யுகம். அதுல என்ன சொல்ற? நாம் வந்து உடல் அல்ல. நீ வீழ்த்துறது என்னது? இறந்து போறோம்னா அந்த உடல் தான் விழறது. உள்ள இருக்கிற ஆத்மா எப்பவுமே இருக்கும். அந்த ஆத்மா அந்த உடல்ல இருந்து போய் வேற உடலுக்கு போயிடும். அப்ப நீ அந்த உடல் தான் விழறது. அதனால அவனை கொல்லலாம். நீ நம்ம ஒரிஜினல் நாம்ங்கிறது யாரு? நாம்ங்கிறது ஆத்மா தான், உடல் கிடையாது. உடல் இஸ் ஜஸ்ட் லைக் அ ட்ரெஸ். நம்ம வந்து ஆத்மா தான். நம்ம ஆத்மா வந்து இந்த உடலை போத்திண்டு அவ்வளவுதான். சோ அதெல்லாம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ண போற நம்ம போக படிக்கலாம். இன்பமின்மை அர்ஜுனன் சொன்னதுக்கு இவர் என்ன சொல்ற? 2.31 இருந்து 37 வரைக்கும் கர்ம காண்டம், வேலை செய்யும். ஞானம்னா என்னது? நாலேஜா எப்படி எல்லாம் வந்து நாலேஜ் சொல்லி கொடுக்குறேன். கர்மானா ஆக்ஷன்.
சொர்க்கம் அல்லது ராஜ்யம். நீ வந்து அந்த அந்த பேட்டில் ஃபீல்ட்ல வந்து நீ சண்டை போட்டா 2 ஆப்ஷன், எய்தர் யூ லூஸ் ஆர் யூ வின். நீ லூஸ் பண்ணனா என்ன ஆகும்? உயிர் போயிடும். அதனால தானே லூசிங்னா என்னது? நீ மாண்டு விடுவாய். அப்ப என்ன ஆகும்? அங்க இருக்கிற அது வந்து தர்மக்ஷேத்ரா, அந்த வந்து நியாயத்துக்கு வந்து போராடுறவங்க எல்லாருமே இது உயர் உலகம் கிடைக்கும், ஸ்வர்க்கம் கிடைக்கும். சோ உனக்கு ஸ்வர்க்கம் கிடைக்கும். இல்ல நீ ஜெயிச்சுட்டனா என்ன ஆகும்? ராஜ்யம் கிடைக்கும். அழகா ஆண்டு உனக்கு எப்போ உனக்கு வயசாகும் அப்ப நீ இறந்து. இப்ப 2 இதுலயும் வந்து உனக்கு வின் வின் சிச்சுவேஷன். அதனால நீ ஒன்னும் கவலைப்படத்துக்கு ஒண்ணு இல்ல அப்படின்னு எக்ஸ்பிளைன் நிறைய இருக்கு. சும்மா ஒரு செலக்டட் இது மாத்திரம் இது போட்டிருக்கு. 31 37 வரைக்கும் இது மாத்திரம் போட்டுட்டா இல்ல, இன்னும் நிறைய இருக்கு. இப்போ கர்ம காண்டம், ஆக்ஷன் பண்ணு. அதனால நீ வந்து போர் புரி அப்படிங்கிற. அப்புறம் என்னது? பாவ செயல் இல்லையா அப்படிங்கிறார் இல்லையா அர்ஜுனன். அதுக்கு என்ன பதில் சொல்றான்? 33 அப்புறம் 38ல இருந்து 53 வரைக்கும் புத்தி யோகம்னா என்னது? ஞான யோகம் தான் அது. பக்தி யோகம், புத்தி யோகம் பக்தி யோகம் சொல்லலாம். பக்தி செயல்பாடு எதுவுமே பகவானை நினைத்து பண்ணும்போது அதுக்கு பாவம் இல்லை. இப்ப நான் சொல்றேன், அது கிருஷ்ணன் சொல்றேன், நான் சொல்றேன் ஃபைட் பண்ணுன்னு, அப்ப நான் கடவுள் தானே, நான் சொல்றேன் நீ பண்ணு, அப்ப என்னை நினைத்து பண்ணு, அப்போ உனக்கு பாவம் எல்லாம் வராது. அவளை எல்லாம் கொல்றேனே பாவம் எல்லாம் நினைக்கிறேன் இல்லையா, அதெல்லாம் வராது. ஏன்னா பகவானுக்கு வேண்டி நம்ம பண்ணும்போது அது பாவத்துல வந்து சேராது. இருமனம் இஸ் இன் டுவெல் இதுல இருக்க டிசிஷன் டிசிஷன் எடுக்க வர முடியாது இல்ல. அப்ப அது வந்து 2.49 கொடுத்துருக்கு. திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். திடமான உறுதி வேணும், கிருஷ்ணருக்காக நம்ம வந்து பண்ணணும். அந்த மாதிரி நினைச்சோம்னாக்கா பண்ணலாம். இப்போ அந்த கன்ஃபியூஷனே வராது, டிசிஷன் எடுக்கிறதுக்குள்ள கன்ஃபியூஷன் வராது. அப்போ அந்த அதோட இது ஸ்திததீர் முனி சொல்லிட்டு அவர் எப்படி இருப்பாருன்னுட்டு 54ல இருந்து 72 வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. அவர் எந்த மாதிரி இருப்பார், எப்படி நடப்பார், எப்படி பேசுவார், அதெல்லாம் வந்து தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர் எப்படி நடந்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அது ஸ்லோகத்தை கொடுத்தார். அப்புறம் குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல் அப்படின்னா, அந்த இறந்து போயிடுறாங்க இல்லையா அந்த பேட்டில் ஃபீல்ட்ல, அப்ப அவங்க குடும்பத்துல எல்லாம் என்ன ஆயிடும் அது அடுத்த நாளைக்கு சாப்டர்ல வருது இந்த ஸ்லோகம். இதெல்லாம் சும்மா பேசுறதுதான் இல்லையா. அப்புறம் அதை வந்து கம்பைல் பண்ணி சாப்டர் ரிஷிமார்கள் வெள்ளம் தான் பண்ணிருக்கான். பகவான் சொல்லியிருக்க 45 நிமிஷத்தை சொல்லி முடிச்சாச்சு. பட் அதை ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. சோ இதோட இந்த ரிப்ளை வந்து நாளைக்கு அத்தியாயத்துல 18ல இருந்து 26 வருண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருக்கு. நாளைக்கு படிக்கலாம். எஸ், இது 2.7. யாரெல்லாம் ஸ்லோகம் படிக்க போறோம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுவோம். நேற்றுக்கு நான் படிச்சுட்டேன். எஸ், அப்போ நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டேன்னா ஒருத்தருக்கா நான் வந்து சான்ஸ் கொடுப்பேன். சொல்லி முடிச்சோடனே ஹேண்ட் டவுன் பண்ணிடுவேன். ஓகே, அப்படி யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்றதுக்கு இல்லைன்னா நானே படிச்சுட்டு போறேன். இது டைம் ஷார்ட் தானே நமக்கு, அதனால. எஸ், பவிதா மேடம். हरे कृष्ण माताजी। कार्पण्य दोषो बहद स्वभावः प्रश्रामि ध्वां धर्म सम्मूढचेतः यश्रेयस्यानिश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहं शाधिमां द्वां प्रपन्नम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இப்போது நான் என் கடவுள் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை வரேன். ஃபர்ஸ்ட்னா 2.1 2 எல்லாம் இருக்கு. பட் நமக்கு இதுல 2.7 ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் தான் இந்த 18 நாளோட இதுல நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, அப்புறம் சிஷ்யஸ்தே அகம், சிஷ்யன் என்னது? டிசைபிள். நான் வந்து உங்களோட வந்து ஸ்டூடெண்ட். அகம்னா நான் வந்து இப்ப உங்களோட ரொம்ப குழம்பி போயிருக்கேன். நான் உங்களோட ஸ்டூடெண்ட். நீங்க தான் குரு. நீங்க என்ன சொல்றோம்னு நான் கேட்கிறேன் அப்படின்னு சரணடைஞ்சிட்டேன். இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். கருமித்தனம்னா என்னது? என்னுடைய மக்கள், என்னுடைய குரு, என்னுடைய இது என்னது பெரியப்பா பசங்க, என்னுடைய இது தாத்தா, இந்த மாதிரி என்னுடையங்கிறதெல்லாம் ஒரு கருமித்தனமான எண்ணம் தான். அதுதான் கருமி சொல்லுறது. பணம் நமக்கு பேசுறதெல்லாம் பணத்தை வச்சுதான் கருமி சொல்றோம் இல்லையா. இது அப்படி இல்லை. கருமித்தனம்னா பொசசிவா, என்னுடைய சொல்றதெல்லாம் கருமித்தனம். கருமித்தனத்தான பலவீனத்தால் கல்வித்தனமான பலவீனத்தால் என் இது இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை வேண்டிக் கொள்கிறேன். என்ன வந்து எது நல்லது, எனக்கு வேண்டி எது நல்லது அது வந்து நீங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, நான் அது போல நடக்கிறேன். இப்போது உங்களிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக அப்படின்ட்டு சரணடைஞ்சு கேட்கிறார். எஸ், ஜானகிராமன் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்க இல்லையா, நோட் பண்ணிட்டீங்க. ஓகே, இதுல ஸ்லோகம் இல்ல படிச்சோம். நெருக்கடியை சமாளிக்க 2.1ல இருந்து 10 வரைக்கும் நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா. அந்த கடினமான காலங்களில் நீங்கள் வேலையை கைவிடலாம். ரொம்ப கடினமான ஒரு வேலை இதெல்லாம் நமக்கு ஒன்னும் ஆகாதுப்பான்னு சொல்லிட்டு விட்டுவிடலாம். இல்ல என்ன பண்ணலாம், அல்லது அதிக சக்தியை அணுகலாம். அர்ஜுனா என்ன செய்தார்? அவர் மிக உயர்ந்த சக்தியை அணுகினார். நிறைய நம்ம லைஃப்லயே அந்த மாதிரி வரும். அப்ப ஒரு சர்டன் திங்ஸ் வந்து அப்ப நமக்கு இல்ல, நம்மளால முடியாத நினைக்கிறோம். நம்ம இல்ல முடியும், யாரோட ஹெல்ப் கேட்டுக்கணும். இங்க வந்து ஹெல்ப் பண்றோம் யாராவது இருப்பா, அவளோட ஹெல்ப்போட நம்ம வந்து அந்த முயற்சி பண்ணலாம் அப்படின்னு பகவத்கீதையிலே கொடுத்துருக்கு. சோ நம்ம 2 ஆப்ஷன் இருக்கு. எதை கை விட்டுடலாம்,
இல்ல உயர் சக்தியை வந்து அணுகி அவ எப்படி சொல்றாலும் அது போல கேட்டு நடக்கலாம். அப்புறம் இரண்டாவது எனது உண்மையான அடையாளம். யாருடைய உண்மையான அடையாளம்? பகவானா இருக்கட்டும், இல்ல ஜீவாத்மாவா இருக்கட்டும், எது வேணாலும். நமது பார்வை சரியானதா? இப்ப ஒரு மரம் இங்க இருந்து தூரத்துல இருந்து நம்ம பாக்குறோம். இந்த மரம் எப்படி இருக்கு? பச்சை கலரா இருக்கு, இவ்வளவுதான் தெரியும். ஆனா கிட்டக்கு போய் பார்த்தா என்ன தெரியறது? ஒரு கிளி இருக்கு, அதுவும் பச்சை கலர். அதோட வாயில ஒரு மாங்காய் இருக்கு, அதுவும் பச்சை கலர். இது கிட்டக்கு போய் பார்த்தா தான் தெரியும். தூரக்கேன்னு பார்த்தா எல்லாம் பச்சையா தான் இருக்கு. இங்க இருந்து அந்த பேர்டு தெரியறது இல்ல கண்ணுக்கு, மாங்காய் தெரியறதுல ஒண்ணும் இல்ல. அப்ப நம்ம கண்ணுக்கு வந்து பெர்ஃபெக்டா கிடையாது. தூரக்கேன்னு பார்த்தா ஒரு மாதிரி தெரியறது, கிட்டக்கு போய் பார்த்தா தெரியாது. அதே போலதான் காதும். அப்ப நம்ம புலன்கள் எல்லாமே பெர்ஃபெக்ட் கிடையாது. நான் பார்த்தேன் கரெக்ட் நம்ம வாதாடுறோம் இல்லையா, இன்னையோட அதை ஒழிக்கணும். ஏன்னா வேற யாராவது பார்த்துக்கலாம், ஓ அப்படியா, ஓ அந்த மாதிரி கண்ணோட்டத்துல பாத்துக்கலாம், ஓ நீ அந்த ஆங்கிள் பாத்தியோ அப்படின்னு நம்ம கேட்டு பழகணும். இல்லாட்டா நம்ம வாதாடுவோம். சில பேர்லாம் இருக்காங்க, கண்டிப்பா நோ, நான் நினைச்சதுதான் சரி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். நமது பார்வை சரியானதா இல்லை, நமக்கு வந்து பார்வை கோளாறு இருக்கு. அதே போல வேற ஒரு இது கொடுத்துருக்கேன். நம்ம பார்வை பூர்ணமாக இருக்கும்போது நாம் பார்ப்பது சரியாக புலப்படும் என்று நாம் நம்புகிறோம். கண்ணாடியில ஒரு ஆப்பிள் கொடுத்துருக்காங்க, அந்த ஆப்பிள் பார்த்தா ஃபுல்லா இருக்கிற போல இருக்கு. ஆனா ஆக்சுவலி அது ஆப்பிள் ஃபுல்லா இருக்கா? இந்த இது போட்டதுனால நமக்கு தெரியும். இதை கவர் பண்ணிட்டோம்னா, இந்த கீழே உள்ளது கவர் பண்ணிட்டோம்னா என்ன தெரியும்? ஃபுல் ஆப்பிள் அப்படிதான் இருக்கும். ஆனா இது வந்து பிம்பத்துல என்னது, ஒரு சைடு தான் அது தெரியும், இன்னொரு சைடு நமக்கு தெரியாது. அப்ப நம்ம புலன்கள் எல்லாம் பர்ஃபெக்ட் இல்லைன்னு இது ஒரு அனதர் எக்ஸாம்பிள். ஓகே, இப்ப நம்ம வந்து கடவுளை எப்படி புரிந்து கொள்ளலாம்? 3 நிலைகள்ல பகவானை புரிந்து கொள்ளலாம். ஒண்ணு என்னது? பிரம்மன் நிலை. இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். இந்த பகவத்கீதால இதெல்லாம் தான் சொல்லி கொடுப்பாங்க. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வேணா நோட்ஸ் எழுதிக்கலாம். பட் சின்ன சின்ன வேர்ட்ஸ் தான். யார் ஃபர்ஸ்ட் டைம் அட்டென்ட் பண்றீங்களோ உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம், ஓ இதெல்லாம் புது புது வேர்டா இருக்குன்னு எழுதி வச்சுக்கலாம். பிரம்மன் நிலையில வந்து வழிபடுறாங்க. பிரம்மன் நிலை என்னது? வெளிச்சம், ஒளி, ஒளி வடிவமா இருக்கிறது. இப்ப நம்ம காலையில என்ன பண்றோம்? ஃப்ரெஷ் ஆயிட்டு வீட்டுல யாராவது பெரியவங்க இருந்தா, இல்ல நம்மளே தான் பெரியவங்க, காலையில விளக்கேற்றுவோம். ஏன் விளக்கேத்துறோம்? அது ஒரு பகவானை வழிபடுறது தானே. ஏன்னா ஒளி வடிவமா நம்ம வந்து விளக்கேத்தினா அந்த விளக்குல உள்ள பிரகாசம் வந்து பகவான் மாதிரி. அதே போல சூரிய வெளிச்சம். சூரிய வெளிச்சம் வந்து சூரியக்கு தான் அர்க்கியம் எல்லாம் பண்ணுவாங்க நிறைய பேர். அதுவும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? சோ இந்த ஒளியையே நம்ம வந்து பகவானா எண்ணறோம். அது வந்து பிரம்மன் நிலை. பகவானுடைய பிரம்மன் நிலை வந்து ஒளி, ஒளி வடிவமா பகவான் வந்து நம்ம இது ஆராதிக்கிறோம். அடுத்தது என்ன ஸ்டேஜ்? பரமாத்மா ஸ்டேஜ். இந்த பரமாத்மா ஸ்டேஜ்னா எப்படி இருக்கும்? பரமாத்மான்னு 4 கை ரூபத்துல இருப்பார். அவர் எங்க இருப்பார்? நம்ம ஹிருதயத்திலேயே இருக்கார். அவர் எப்படி இருப்பார்? இந்த மாதிரி 4 கை ரூபத்துல இருப்பார். சங்கு, சக்கரம், கதை, புஷ்பம் இதெல்லாம் வச்சு நிற்கிறார். இவர் வந்து பரமாத்மா ஸ்டேஜ். சில பேர் இந்த மாதிரி பரமாத்மா ஸ்டேஜை தான் நம்பி அவரை வழிபடுவாங்க. லைட் ஃபார்ம் எல்லாம் நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி ஓகே, அவங்க சில பேர் இந்த மாதிரி வழிபடுவாங்க. வேற ஒருத்தர் 3வது நிலையில என்னது? பகவான். பகவான் நம்மள மாதிரியே 2 கண்ணு, காது, மூக்கு எல்லாம் நம்மள மாதிரியே இருக்கும். ஹைட்டு, வெயிட், தலையில ஒரு மயில் பீரி, கையில ஃப்ளூட்டு, மாடு மேய்க்கிற ஒரு பிள்ளை மாதிரி, ஒரு சாதாரண பிள்ளை மாதிரி இருக்கும். ஆனா பார்க்க ரொம்ப அழகு, அந்த மாதிரி. இது வந்து 3 நிலையா பகவானை வந்து வழிபடுவாங்க. கடவுளை புரிந்து கொள்ளலாம். இந்த 3 நிலைகள்லயும் பகவானை புரிந்து கொள்ளலாம். அப்ப அந்த வந்து விஷ்ணு புராணத்துல ஒரு ஸ்லோகம் போட்டிருக்கு. அது அது வந்து அதுக்கு அக்கார்டிங்ல இந்த இது போட்டிருக்கு. அப்படின்னா என்னது போட்டிருக்கு? ஐஸ்வர்யஸ்ய சமக்ராஸ்ய வீரியஸ்ய யசஸ்ஸ்ரியம் ஞான வைராக்யோச்சைவ ஷண்ணா பக இதிங்கணா. ஷண்ணான 6 ஆப்புலன்ஸ் இருக்குன்னு என்னெல்லாம் இருக்கு? பகவான் என்ற சம்ஸ்கிருத வார்த்தையை வியாசதேவரின் தந்தையான பராசர முனி விளக்கினார். உச்சநிலை ஆளுமையான ஒருவரிடம் அனைத்து செல்வங்களும், அனைத்து வலிமையும், அனைத்து புகழும், அனைத்து அழகும், அனைத்து அறிவும், எல்லா துறவரமும் உள்ளதோ அவரே பகவான் என்று அழைக்கப்படுகிறார். இப்ப கிருஷ்ணர்கிட்ட என்ன இருக்கு? அழகு, நல்ல அழகு இருக்கு. அவரை மிஞ்சி ஒரு அழகு கிடையாது. அந்த மாதிரி அழகு அவர்கிட்ட இருக்கு. செல்வம், நிறைய செல்வம், அவரை விட செல்வந்தர் யாரும் இருக்க மாட்டாங்க. புகழ், அவ்வளவு ஃபேமஸ் அவர். அப்புறம் பலம், 5 வயசு குழந்தை மாலையை தூக்கின்னு ஒரு வாரம் நிக்கிறதுன்னு எப்படி? நல்ல பலசாலி தான் அவர். அப்புறம் அறிவு, என்ன சப்ஜெக்ட் தெரியாது அவருக்கு, எல்லாம் தெரியும். அப்புறம் துறவு, ரெனன்சியேட், அவர் வந்து எல்லாத்தையும் விட்டேத்தியார். அவர் எல்லாம் இந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் நமக்கு பண்ணுவார். ஆனா அவருடையதுன்னு சொல்லிட்டு அவரெல்லாம் ஒன்றும் கிளைம் பண்ண மாட்டார். அதான் அது டிஃபரன்ஸ். நமக்கும் அவருக்கு என்னன்னா, நம்ம ஒரு துரும்பு வாங்கி போட்டா கூட அது என்னோட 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 அப்படின்னு அதுக்கெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி வைப்போம். ஆனா இவருக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ இந்த 6 ஆப்லன்ஸ் திரும்பி திரும்பி வந்துட்டே இருக்கும். ஸோ இது நமக்கு நல்லா தெரியணும். அவர் ஹி ஹேஸ் லாட் ஆஃப் அழகு இருக்கு அவருக்கு, ரொம்ப அழகு, அழகானவர், செல்வம் மிகுந்தவர், புகழ், நல்ல புகழ், ஃபேமஸ். அப்புறம் பலம், நிறைய பலம் அவருக்கு, அறிவு அண்ட் துறவு, இந்த 6 ஆப்லன்ஸ் இருக்கு. எஸ் பிரபுஜி, ஜானகிராமன் பிரபுஜி இருக்கே, வீடியோ ஆன் பண்ணிருக்க, படிங்க, அன்மியூட் பண்ணிக்கோங்க. இந்த மைக் வந்து பிரஸ் பண்ணுங்க, கீழே மைக் இருக்க மாதிரி இருக்குமே.
அத இல்ல வீடியோ ஆஃப் ஆயிடுது. ஆடியோ அது பக்கத்துல ஒரு ஆடியோ இருக்குமே, ஒரு மைக் மாதிரி இருக்குமே, அதை பிரஸ் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, வேற யாரோ படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? அது பாத்துங்க பிரபுஜி, அதை ஆன் பண்ணி வச்சுடுங்க. அடுத்த ஸ்லோகம் உங்களுக்கு கொடுக்குறேன். தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. அப்படின்னா என்னது? தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. இது ஃபர்ஸ்ட் டாபிக் நம்ம படிக்கிறோம். என்னது? அவர் ஃபர்ஸ்ட் பதில் சொல்றாரு, என்ன ஞானம், ஞானத்தால வந்து சொல்றார் நாம் உடல் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதோட எக்ஸ்பிளைன் பண்றேன் இந்த ஸ்லோகத்துல. இந்த ஆத்மா வந்து ஒரு குழந்தை பிறக்கும் போது ஒரு ஆத்மா இருக்கும் இல்லையா, அந்த ஆத்மா அந்த உடல்ல இருக்கும். அந்த அந்த உடல்ல இருக்கிற ஆத்மா, அது உடம்பு எப்படி ஒரு சின்ன குழந்தையில இருந்து ஒரு பெரிய குழந்தை, அப்புறம் பால்யம், அப்புறம் என்னது ஒரு யௌவனம், அந்த மாதிரி எடுத்து வயசாகி அது வந்து உடம்பு தளர்ந்து போய் எல்லாம் வீக்கா போயிடுமே. அப்புறம் அந்த உடம்பு விழுந்துடுறதுன்னா அந்த உடம்புல வந்து இது சோல் வெளியில வந்துடும். ஆத்மா வெளியில போகும்போது அந்த பாடி வில் பி அ டெட் பாடி. நமக்குள்ள சோல் இருக்கிறதுனால தான் இவ்வளவு ஆக்டிவா இருக்கும். காதால கேட்கிறோம், பேசுறோம், ஆடுறோம், பாடுறோம், எல்லாம் பண்றோம். அந்த உள்ள ஆத்மா இருக்கிறதுனால, இவ்வளவு சின்ன ஆத்மா அது இருக்கிறதுனால நம்ம இதெல்லாம் பண்றோம். அந்த ஆத்மா ஒரு நம்ம உடலை விட்டு போய்விட்டால் என்ன ஆகும்? இது வந்து டெட் பாடி தான். சோ அது வந்து ஆத்மா எப்படி எப்படி வந்து உடல் மாறிண்டே இருக்கும். நம்ம உடல் சைஸ்லயும் வெயிட்லயும் ஹைட்லயும் மாறிண்டே இருக்கும், சின்னதுல இருந்து வயசா வரைக்கும். அதே போல நம்ம ஆத்மா என்ன ஆகும்? வயசாகி நம்ம வந்து இறக்கிற தருவாய். இறக்குறதுன்னா பாடி இறக்கும் போது என்ன ஆகும்னா அந்த ஆத்மா வந்து இறக்குறது கிடையாது, அது வேற உடலுக்கும் மாறி போகுது. இது தெரிஞ்சுக்கிறவங்க வந்து திகைப்பதில்லை. ஒரு இறந்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து திகைக்க மாட்டாங்க. நம்ம ஏன் இன்னைக்கும் வந்து ஒருத்தர் இறந்து போனா ரொம்ப நமக்கு சோகம் வருதுன்னா, நம்ம வந்து ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷனுக்கும் ஒரு பாடிலி கான்டாக்ட் தான் வச்சிருக்கோம். ஒரு சித்தப்பா, பெரியப்பா, தாத்தானா அந்த உருவத்தை தான் நம்ம பார்த்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறோம். ஆத்மாங்கிற எண்ணம் நமக்கு கிடையாது, அது கொண்டு வரணும். அதனாலதான் பகவத்கீதாலாம் நம்ம படிக்கிறோம். சோ இந்த மாதிரி இது நாம் உடல் அல்ல, நாமெல்லாம் எல்லாருமே ஆத்மாதான். சோ அந்த ஆத்மாக்கு அழிவில்லை, அதுதான் நமக்கு சொல்றோம். இப்ப நான் யார்? நான் இந்த உடலா? இல்லை. ஏன்னா நம்ம என்ன சொல்றோம்? இது நான் ஏர், இது நான் ஐ, நான் மூக்கு, நான் வாய் சொல்றோமே இல்லை. என்னுடைய மூக்கு, என்னுடைய தலை, என்னுடைய கை, என்னுடைய கால், என்னுடைய மொபைல், என்னுடைய புக்கு, என்னுடைய வீடு, எல்லாமே என்னுடையதான் சொல்றோம். அப்ப அந்த ஒரிஜினல் யாரு? யாருடையது இது? யாருடையது? அது ஆத்மா. ஆத்மாவோட தான் தலை, ஆத்மாவோட தான் உடம்பு, ஆத்மாவோட தான் மொபைல், எல்லாமே அந்த ஆத்மாவோட தான். பாடியோட எல்லாம் கிடையாது. பாடி இஸ் ஒன்லி பாடி இஸ் மேட் அப் ஆஃப் 5 மேட்டரால இது வந்து உருவாயிருக்கு. என்னெல்லாம்? காற்று, நிலம், அக்னிக்கு என்ன சொல்லுவாங்க? ஃபயர், வாட்டர், ஸ்கை. இங்கிலீஷ் போட்டு அதே சொல்றேன். ஏர், எர்த், ஃபயர், வாட்டர், ஸ்கை. இதாலதான் நம்ம வந்து பஞ்சபூதங்களா நம்ம வந்து உடம்பு கிரியேட் ஆயிடும். அது அப்படியே போகும். எரிய விட்டுன்னா அது எரிஞ்சு போகும். உடம்பெல்லாம் எரிஞ்சு போயிடும். ஆனா என்னது? ஆத்மா எரியாது. ஆத்மா இப்படி இருக்கும், கண்ணுக்கு புலப்படாது, ரொம்ப சின்னது. ஆனா அது ஒரு மாதிரி இருக்கும். அது இன்னும் போக நம்ம படிக்கலாம். ஓகே, சோ இது வந்து ஆத்மாக்கு மேல இந்த பாடியை வந்து கவர் பண்ணிருக்கு. அதனால எம்போடிடு சோல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் போடுவான். திஸ் சோல் இஸ் பீன் எம்போடிட். பாடியை கவர், ஒரு நம்ம துணி போட்டுருக்கோம் இல்லையா, நம்ம உடம்புக்கு மேல ஒரு துணி போட்டுக்கிற போல ஆத்மா என்ன பண்றது? ஆத்மா கவர் பண்றதுக்கு ஒரு உடம்பு எடுத்துட்டு இருக்கு. அது மனுஷ உடம்பா இருக்கலாம், மிருக உடம்பா இருக்கலாம், மரம் செடி கொடி எல்லாம் இருக்கு, அதுவும் இருக்கலாம், பறவைகளா இருக்கலாம், கிருமி சின்ன சின்ன பூச்சியா இருக்கலாம், எது வேணா அது வந்து உருவெடுக்கும். இந்த ஆத்மா வந்து எந்த பாடியில வேணா போன்றும். சோ வேறொரு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்திருக்கானாக்கா, பகவத்கீதையின் முதல் பாடம் என்னது? நாம் இந்த உடல் அல்ல, கார் மற்றும் டிரைவர். நம்ம வந்து இந்த உடல்கிறது ஒரு கார் மாதிரி. இந்த கார் வந்து தானே இயங்கி போகுமா? போகாது, அதுக்கு ஒரு டிரைவர் வேணும். அதான் இந்த சோல். நம்ம சோல் இந்த பாடியில இருக்கிறதுனால இயங்கிட்டு இருக்கும். இந்த சோல் ஒரு வாட்டி வெளியில போயிட்டு இந்த டிரைவர் வேணா வெளியில போவோம் வருவோம், வெளியில போவோம் வருவோம். ஆனா இந்த சோல் மாதிரி கிடையாது. சோல் வந்து ஒரு வாட்டி இந்த உடலை விட்டு போனா இந்த உடல் வேஸ்ட் தான், வேற உடல்ல தான் அது போகும். சோ இந்த வந்து கார் மற்றும் டிரைவர் கொஞ்சம் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இந்த டிரைவர் இல்லைன்னா இந்த கார் வச்சு ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. அதே போல சோல் இல்லைன்னா இந்த உடம்பை வச்சு நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. கோமா ஸ்டேஜ் தான், கோமா கூட சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒன்னும் இயங்காது. இந்த உள்ள சோல் இருக்கிறதுனால நம்ம இயங்கிட்டு இருக்கோம். எல்லா புலன்கள்லாம் ஆக்டிவா இருக்கு. எஸ், அப்போ வாழ்க்கையின் சுழற்சி எப்படி? ஒரு சின்ன குழந்தை பிறக்கிறது, அதுக்குள்ள சோல் இருக்கு, அப்படியே அது வளர்றது. ஆனா சோல்லாம் வளராது, சோல் அதே சைஸ் தான் இருக்கும். உடல் தான் வளர்ந்து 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 தளர்ச்சியாகி இது ரொம்ப வீக்கா போய் அது விழுந்துடுறது. அந்த சோல் வந்து திரும்பி வேற உருவம் எடுத்துட்டு
வேற உடம்பு எடுத்து அது போயிடுறோம். அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அது பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. இந்த சோல் வந்து எப்போ ஆரம்பிச்சதுன்னா ரொம்ப காலமா இருக்காது. திரும்பி வேறையும் கொடுத்துருக்கு. இது அம்மாவோட வயத்துல இருக்குதா, அம்மாவோட வயத்துல இன்னொரு 2 மாசம் 3 மாசம், 2 மாசம் இல்ல 3 மாசம் டப் டப் அந்த ஹார்ட் பீட் எல்லாம் வந்துடும் சொல்றாங்க இல்லையா. அப்போவே பிறந்தாச்சு. ஆனா நம்ம பர்த்டே எப்போ கொண்டாடுறோம்? அம்மா வயத்துல வெளியில வந்தாதான் பர்த்டே சொல்றோம். ஆனா குழந்தையோட உயிர் அப்பவே வந்தாச்சு. அம்மா வயத்துல இருக்கும் போதே வந்தாச்சு. அந்த அந்த ஆத்மா உள்ள இருக்கு. அந்த பாடி ஒன்லி பாடி ஃபார்ம் ஆகல. ஒரு மாதிரி ஒரு இதுல இருக்கும். அப்புறம் தான் கண்ணு, மூக்கு, கை, வாயெல்லாம் இப்படி பெருசு பெருசா இது ஆகும் இல்லையா. அப்ப அது வந்து ஆத்மா இருக்கு அதுக்குள்ள. அந்த ஆத்மா தான் குழந்தை வெளியில வந்த அப்புறம் தவழற குழந்தை, நடக்கிற குழந்தை, ஓடுற குழந்தைன்னுட்டு பெரிய ஆளாய் வீக்காய் விழுந்துடுறது அந்த பாடி. அந்த ஆத்மா வேறொரு குழந்தை ரூபத்துல போகும். திரும்பி அம்மாவோட வயத்துல திரும்பி கர்ப்பத்துல இருக்கும், திரும்பி வெளியில வரும். இப்படியே சுழற்சி வந்துட்டே இருக்கும். சோ இதுல என்ன அர்த்தம்னாக்கா, அது வந்து இந்த உடம்பை வந்து ஒரு போர்வை மாதிரி போட்டுக்கிறது, ஒரு கவர், அவ்வளவுதான். அதனால நீ வந்து வருத்தப்படுதல என்னத்துக்கு சொல்றாரு அர்ஜுனாக்கனா, நீ வருத்தப்படாத, நீ யாரையும் கொலை பண்ணல. அந்த ஆத்மா இருந்துட்டே இருக்கும். உடம்பு வந்து ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் வந்திருக்கிற உடம்பு இறந்திருக்குன்னா இறப்பும் இருக்கும். அதனாலதான் அது இறக்க போறது. இறக்க போறதுன்னா உடம்பு, சோல் வந்து இறக்காது. அதனால நீ வந்து யூ நீட் நாட் ஹேவ் டு வரி. உத்திஷ்டா கௌந்தேய, கௌந்தேயனா அர்ஜுனனை எழுந்துரு, போரிடு அப்படி சொல்ற. சோ மரணத்தின் போது ஆன்மா மற்றொரு உடலை இழுக்கிறது. இந்த கான்செப்ட் சரியா புரிஞ்சுக்கணும். இப்ப மொத்தம் எவ்வளவு ஜீவராசிகள் இருக்கா? 84 lakh ஸ்பீஷிஸ் இருக்கு. என்ன வேணா ஸ்டார் ஃபிஷ் என்ன, அந்த ஃபிஷ் என்ன, அக்வாட்டிக் அனிமல்ஸ்ல இருந்து நம்ம எல்லாம் கடந்திருப்போம். டெஃபினட்டா நம்மளோட பூர்வ ஜென்மத்துல என்னமா இருந்திருக்கும் நமக்கு தெரியாது. இப்ப நம்ம ஒரு மனுஷ ரூபத்துல இருக்கோம். அப்ப இது உண்மை மனுஷ ரூபத்துல மேல போயிடுவோம் கண்டிப்பா இல்ல. அதுவும் திரும்பி விழறதுக்கு சான்ஸ் இருக்கு. திரும்பி இந்த ஜென்மத்துல நம்ம வந்து பகவான் எல்லாம் அணுகாம நம்ம தாந்தோணி போக்குல நம்ம பாட்டுக்கு இருந்தோம்னா என்ன ஆகும்? திரும்பி ஒரு வேலாவோ என்னது டால்பினாவோ என்னெல்லாமோ போட்டிருக்கேன். புலி, சிங்கம், கரடி எல்லாம் இருக்கு. எது வேணா எந்த ஃபார்ம் வேணா நம்ம எடுக்கும். கேரண்டியே கிடையாது. ஹியூமன் ஃபார்முக்கு அப்புறம் நம்ம வந்து வீழ்ச்சி அடைய மாட்டோம் சொல்லவே முடியாது. ஆனா லக்கிலி இப்ப ஹியூமன் ஃபார்ம் கிடைச்சிருக்கு. இதை வந்து நல்லா யூஸ் பண்ண. ஏன்னா ஹியூமன் ஃபார்ம்ல தான் வந்து நமக்கு இந்த உடம்பு, மனுஷ உடம்பு எடுத்ததுனால நம்மளால பேச முடியாது, பார்க்க முடியாது, ஹரே கிருஷ்ணா நாம சொல்ல முடியாது, புரிஞ்சுக்க முடியாது, கடவுள்னா என்னது புரிஞ்சுக்க முடியாது. அண்ட் லக்கிலி நம்ம இப்ப இஸ்கான்ல இதெல்லாம் சேர்ந்து படிக்கிறோம். லேட்டா வந்திருக்கோம், பரவாயில்ல. இனிமையாவது நல்லா படிக்கணும். இனிமையாவது ஜபம்லாம் இப்ப அந்த காலையில இப்ப நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கும் போது ஜபம் நம்ம ஆரம்பிக்கணும். சும்மா உட்காரத்துக்கு இல்ல. யாரெல்லாம் வந்தாங்களோ திருப்பி நீங்களும் ஆரம்பிச்சிடலாம். நம்ம இப்பதான் வந்தோம். ஆனா இவங்க ஜபம் ஆரம்பிச்சுட்டாங்களா, கூடவே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே சொல்லிட்டே இருக்கும். நாக்கு பழகிடும். நல்லது சொல்ல சொல்ல நாக்கு பழகும், காதால கேட்கலாம். சோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு மொமெண்ட் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இனிமையாவது நம்ம ஜாயின் பண்ணிட்டு பண்ணினதுனால நல்ல பக்தி காட்டணும். அது எப்படி எந்த மாதிரி பக்தின்னு படிப்படியா இஸ்கான்காரன் என்ன ஜபம் பண்ணணும் எல்லாம் சொல்லி கொடுப்பா. அது போல நீ பண்ணணும். எஸ் 2.14 யார் படிக்க போறாள்? இல்லாட்டா நான் படிச்சுனே போறேன். मात्रा स्पर्शास्तु कौन्तेय शीतोष्ण सुख दुःखदाः आगमापायिनो अनित्यास् தாம் ஸ்திதிக்ஷஸ்வ பாரத. குந்தியின் மகனே, இன்பத் துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் மறையும் கோடையும் குளிரும் மறையும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும். எனவே பரத குல தோன்றலை இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். எனது சுகம் துக்கம் ஒரு வாழ்க்கையில வந்துட்டுதான் இருக்கும். அதை பொறுத்து கொள்ள கற்றுக்கோ. இது எப்படி நம்ம சீசன் மாறிண்டே இருக்கிறோம். இப்ப இந்த ட்ரீ பார்த்தா தெரியும். ஒரு சம்மர்ல பார்த்தா அப்படி வாடி வதங்கி எல்லாம் இலையெல்லாம் போய் குச்சி குச்சியா எனக்கு போயிடுத்து, இந்த மரம் போயிடுத்து நினைப்போம். அப்புறம் ஒரு மழையெல்லாம் வந்து நினைந்து திரும்பி அதெல்லாம் குழுங்கும். நல்லா ஒரு கிரீன் லீவ்ஸ் எல்லாம் வரும். அப்ப அது வந்து சார்ந்து கிடையாது. வெளியில உள்ள இலையெல்லாம் வந்து ட்ரை ஆகி விழுமே தவிர அது வந்து இருக்கும். அப்போ இது ஒரு ட்ரீ சர்வைவ் அப்படி ஆகுது. எல்லா கிளைமேட்டையும் அது வந்து ஃபேஸ் பண்றது. அதே போல நம்ம லைஃப்ல என்ன இருக்கும்? சுகம் வரும், துக்கம் வரும். சுகம் வந்தா ஓன்னு எல்லாம் ஆடிட்டு இந்த மாதிரி ராஜா யாரும் இல்லைன்னு நம்ம எல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா அடுத்த துக்கம் வரும். ஏன்னா சுழற்சி தான். துக்கம் வந்தா ஒன்னும் இடிஞ்சு போய் எனக்கு இனிமே லைஃபே போர், ஐ அம் கோயிங் டு கமிட் சூசைட். யங்ஸ்டர்ஸ் தான் ரொம்ப படிக்கணும். நம்ம எல்லாம் ஒரு மாதிரி இது அடிப்பட்டு கொஞ்சம் நம்ம ஸ்ட்ராங் ஆயிட்டோம். யங்ஸ்டர்ஸ்க்கு இப்ப எல்லாம் போறாது. ரொம்பவே அவங்க எல்லாம் ரொம்ப வீக் மைண்டடா இருக்கா. ஏன்னா பகவான் பக்தி கம்மியாயிடுச்சு. வீட்டுல நம்ம சொல்லி கொடுக்க நம்ம பேர்லயும் இது இருக்கு, மிஸ்டேக் இருக்கு. படி படி படி. நம்ம படிப்பு ஒண்ணுதான் இம்பார்ட்டன்ஸா சொல்லியிருக்கோம். பகவானை பத்தி சொல்றது இல்லை. நான் என்ன டெல்லிங் எவ்ரிபடி இன் ஜெனரல் அந்த மாதிரி ஆயிடுச்சு. படிக்கணும் நல்லா மார்க் வாங்கணும், காம்படிஷன். சின்ன வயசுல இருந்தே ஐஐடிக்கு படி அப்படின்னா சொல்லி அந்த குழந்தைகளை கூட எவ்வளவு கிளாஸ் ரொம்ப கஷ்டப்படுறது இருக்கும். ஆனா என்னது, அது படிக்கட்டும். அது பௌதிக உலகத்துக்கு அது வேணும். சும்மா இந்த மாதிரி படிச்சுன்னு தான் வருமா? அதுக்கும் வேணுமே. அதுக்கும் சர்டிபிகேட் வாங்கினாதான் நல்ல காலேஜ், நல்ல ஜாப், பணமும் வேணுமே.
ஆனா ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் வரும். இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் யூத்லயும் நடக்கிறது. யூத் இப்ப நடந்துட்டு இருக்கு 7 மணிக்கு யூத் கிளாஸ் என்ன, அடல்ட் இப்ப நம்மளோட அடல்ட் கிளாஸ், குழந்தைகளோட கிளாஸும் லெஸ் தென் 12 இயர்ஸ் 15 இயர்ஸ்க்குள்ள குழந்தைகளும் படிச்சுட்டு இருக்கோம். 7 மணிக்கு அவளுக்கு 7 மணிக்கு எல்லாருமே படிக்கிறாங்க. அதனால எல்லாரும் உங்க வீட்டு பசங்களா இருக்கட்டும், எல்லாரும் படிக்கணும். எல்லாரும் வீட்டு பசங்கன்னு இல்ல, எல்லாரும் தெரிஞ்சவா எல்லாரும் ஜாயின் பண்ணி படிக்கணும். அப்ப இது என்னதுனாக்கா சமத்துவம். நமக்கு வந்து ஈக்குவாலிட்டி, நமக்கு ஒரு ஈக்வானிமிட்டினாக்கா என்னது, எல்லாத்தையும் பொறுத்துக்க பழகணும் அந்த மாதிரி. சோ இத என்னது கிளைமேட் சேஞ்ச் ஆறா போல நம்ம வந்து சுகம் துக்கங்களும் வந்து வந்து போகும். இதையெல்லாம் பொறுத்துக்க கற்றுக்கொள் அப்படின்னு இந்த ஸ்லோகம். அப்புறம் ந ஜாயதே மிரியதே வா கதாசின் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயः அஜோ நித்யः சாஸ்வதோ அயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. ஹன்யனா என்னது, அது வந்து கட் பண்ண முடியாது. இது ஆத்மாவை, ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. இதுக்கு முன்னாடி பிறந்திருக்கான் அப்படின்னு ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கா? ஆத்மாக்கெல்லாம் டேட் ஆஃப் பர்த் கிடையாது. இல்ல இனிமே பிறக்க போறான், இல்ல இன்னைக்கு இப்ப பிறந்திருக்கான், நாளைக்கு ஃபியூச்சர்ல பிறகு கிடையாது. இஸ் ஆல்வேஸ் தேர். அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன், ரினீவல், ரொம்ப காலத்துக்கு முன்னாடில இருந்து இருக்கு இந்த ஆத்மா. உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவதில்லை. அந்நியத்தே அந்நியமானே ஷரீரே. சரீரம் வந்து அந்நியம்னா என்னது, வீழ்ச்சி அடையும் போது அப்போ இது வந்து வீழ்ச்சி அடையாது. இது அந்த உடல்ல இருந்து தாவி வேற உடலுக்கு போயிடும். அதுக்கெல்லாம் ஒண்ணும் அழிவே கிடையாது. அதான் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு ஞானம். அப்புறம் நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகः ந சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதः. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். அந்த அவ்வளவு சின்னது, கண்ணால பார்க்கவும் முடியாது. சரி, ஆயுதத்தால கட் பண்ணலாம்னா முடியாது. ஏன்னா அதோட சைஸ் என்னன்னா, நம்மளோட ஹேர்ல வந்து தலைமுடியோட டிப்பு ரெண்டு பகுதி இருக்கும் இல்லையா, அத வந்து ஒரு நுனி பகுதி எண்டோ ஸ்டார்டிங் நுனி பகுதியை வந்து 10,000 கட் பண்ணணும். ஃபுல் தலைமுடியை 10,000 இல்ல, அந்த நுனி பகுதியை வந்து எடுத்து அதை 10,000 கட் பண்ணணும். அதுல ஒரு பகுதி எவ்வளவு சின்னதோ அவ்வளவுதான் அதோட சைஸ். அது உள்ள உட்காந்து ஆட்டி படைக்கிறது நம்மள. பேசுறது, அதுல கர்ப்பம், ஈகோ, பொறாமை, கோபம் எல்லாம் நமக்கு வருது. இட்ஸ் ஆல் மெயினா அது இருக்கு. அது ஆக்டிவா இருக்கிறதுனால தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சோ அது வந்து அந்த அது எப்படி கொலை பண்ணலாம், அதை எப்படி அழிக்கலாம் பார்த்தா, ஒரு ஆயுதத்தாலையும் அதை வந்து துண்டிக்கப்பட முடியாது, நெருப்பால் எரிக்கப்பட முடியாது, நினைக்கவும் முடியும், நீரால் நினைக்கப்பட முடியாது, நனைக்க முடியும். அப்புறம் வீசும் காற்றால் உலர்த்தப்படவும் முடியாது. அவ்வளவு சின்னது. அவாச்சவாதாம் சபகூன் வதிஷ்யந்தி தவாஹிதாஹ நிந்தஸ்தவ சாமர்த்தியம் நிந்தந்தஸ்தவ சாமர்த்தியம் ததோ துக்கதரம் நுகிம். அன்பில்லாத வார்த்தைகளால் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பார். யார்கிட்ட சொல்றாரு? இவன் பகவான் வந்து அர்ஜுனோட சொல்லிட்டு இருக்காரு. நீ இந்த மாதிரி சண்டை போடல, எனக்கு அவெல்லாம் பாவம், என் தாத்தா என் என்னது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி நீ இருந்தாக்கா, சண்டை போடாம நீ போனேன்னா என்ன சொல்லுவா, உங்க ஆப்போசிட் எதிரணியில இருக்கிறவாள் என்ன சொல்லுவா, உன்னோட திறமையை பத்தி அவங்க வந்து நிந்திப்பார்கள். அன்பில்லாத வார்த்தைகளால் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பார். அவர் சின்ன வயசுல இருந்தே பெரிய வில்லாளர். அவருக்கு நல்ல போக்கஸ்டு பாயா இருந்திருக்காரு. எது தெரியறது கரெக்டா அந்த இலக்கை பார்த்து அடிப்பார். அவ்வளவு நல்ல வில்லாளி அவர். அப்போ ஆனா உனக்கு வந்து போராது, சமத்து போராது, உனக்கு வந்து வில்லு அம்பையெல்லாம் எய்ய தெரியாது, நீ தோற்றுடுவாயின்னு சொல்லிட்டு நீ ஓடி போற, அந்த மாதிரி எல்லாம் நிந்திப்பார். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேற என்ன இருக்க முடியும் சொல்லிட்டு கிருஷ்ணர் கேட்கிறார். அந்த மாதிரி எல்லாம் சொல்லி அவரை மசிய வச்சு நீ சண்டை போடு அப்படி ஒரு வார்த்தையா சொல்லி அவருக்கு சொல்ற. அடுத்தது ஹதோ வா பிராப்ஸ்யசி ஸ்வர்கம் ஜித்வா வா போக்ஷ்யசே மகிம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சயः. நிச்சயமா நீ பண்ணு. என்னது? குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம். பிராப்சியசினா கிடைக்கும். என்னது? ஸ்வர்க்கம். நீ வந்து வெற்றி அடைந்தால் ஸ்வர்க்கம் கிடைக்கும். ஜித்வா ஜெயிச்ச, நீ வந்து கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கம் கிடைக்கும். இல்லை ஜித்வா நீ ஜெயிச்சுட்டனா, வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். மோட்சத்தை மகிம் என்ன ராஜ்யம் கிடைக்கும் உனக்கு. நீ வெற்றி பெற்றா அவதான் கௌரவசம் தோத்துடுவான்னு அர்த்தம். அப்போ உனக்கு ராஜ்யம் கிடைக்கும். ஹஸ்தினாபுரம் அழகா நீ வந்து ரூல் பண்ணி, எப்ப வயசானப்ப நிறைய வருஷம் ரூல் பண்ணி நீ என்ஜாய் பண்ணலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. யுத்தாய கிருத நிச்சயமா நீ வந்து போர் புரியணும். உத்திஷ்டா கௌந்தை, இந்த வேர்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து திரும்பி திரும்பி வரும். கௌந்தையானா
அர்ஜுனா உத்திஷ்டா, எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லி அவரு ஒரு ஒரு வார்த்தையா சொல்லி எழுந்துரு போர் புரி, எழுந்துரு போர் புரி அப்படி சொன்னார். எஸ். நேஹா விக்ரம நாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பம் அப்யஸ்ய கர்மஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத். இம்முயற்சியில் என்ன முயற்சி நம்ம சொல்றோம், வேலை பண்ண சொல்றோம், என்னது போர் புரிய சொல்றேன், அந்த முயற்சியை ட்ரை பண்ண போறேன். யூ ஆர் டூயிங் யுவர் பெஸ்ட், அவ்வளவுதான். இறந்தா இறந்து போற, இல்ல சொர்க்கலோகத்துக்கு போற, இல்ல இறக்கலைனாக்கா உனக்கு ராஜ்யம் கிடைக்கும். ஆனா ட்ரை பண்றது ஒண்ணும் இது கிடையாது. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்தில் இருந்து ஒருவனை காக்கும். என்னாகுமோ என்னாகுமோ நீ பயந்துன்னு இருக்க இல்லையா, அது விட்டுடும். என்ன இருந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போரிட தைரியமா இரு. இதுல என்ன கொடுத்துருக்கோம், ஒரு அணில். ராமாயணம் எல்லாருக்கும் ஸ்டோரி தெரியும். பெரிய பெரிய ஆஞ்சநேயர்லாம் என்னது குரங்கெல்லாம் உட்காந்துட்டு அந்த கல்லை தூக்குறது, அது பண்றது இது பண்றது எல்லாம் பண்ணும்போது இந்த அணில என்னதான் தூக்க முடியும், சின்ன சின்ன கற்கள் எல்லாம் போட்டிருக்கோம். ஆனாலும் அதுவும் வேஸ்ட் இல்ல அப்படின்னு. ஏன்னா பகவானுக்கு வேண்டி செய்யறதுல நம்ம என்ன காரியம் பண்ணலாம். இப்ப நம்ம என்னதான் தெரியும் நமக்கு, நம்மள we are not exalted devotee. ஏதோ இப்பதான் வந்திருக்கோம். இஸ்கான் வந்து இந்த மாதிரி ஆன்லைன் கொடுத்ததுனால நம்ம படிக்கிறோம். இல்லாட்டி இவ்வளவு எல்லாம் டீப் எல்லாம் பகவத்கீதா யாருக்குமே தெரியாது. ஐ திங்க் மோஸ்ட்லி யாருக்கும் தெரியாது. ஜெனரல் ஸ்டேட்மெண்ட் சொல்றேன். சில பேர் நல்லா படிச்சுட்டு வந்திருக்கலாம் அவங்க நம்ம கிளாஸ்லயே. பட் இன் ஜெனரல் சொல்றேன், யாரும் அவ்வளவு எல்லாம் படிக்க மாட்டோம். ஆனா இப்ப வந்து நிறைய படிக்கிறோம். பட் இது வேஸ்ட் இல்ல. இந்த ஏஜ்லயா நீங்க படிக்கிறீங்க இல்லையா, நோ ப்ராப்ளம். ஆனா அது எவ்வளவு கம்மி பண்ணாலும் அது வந்து நம்ம இந்த ஜென்மத்துக்கும் பிரயோஜனப்படும், அடுத்த ஜென்மத்துக்கும் இது பிரயோஜனப்படும். எப்படி அப்படின்னா, இப்ப நம்ம வந்து நான் வந்து பிஇ இன்ஜினியரா இருக்கேன், டாக்டரா இருக்கேன், பிஹெச்டி படிச்சிருக்கேன், என்ன லாயரா இருக்கேன், எது வேணா சொல்லிக்கலாம், பீத்திக்கலாம். இந்த ஜென்மம் முடிஞ்சு கொடுத்து அந்த லாயர் இறந்து போயிட்டார், இல்ல டாக்டர் இறந்து போயிட்டாருன்னா அடுத்த ஜென்மத்துல ஒரு குழந்தைய பிறந்து திரும்பி ஏ ஃபார் ஆப்பிள் இந்த நர்சரி இல்ல எல்கேஜி யூகேஜி எல்லாம் படிக்கதான் வேணும். இந்த டாக்டர் இதெல்லாம் தெரியாது. ஆனா ஆன்மீகத்தை நம்ம என்னெல்லாம் பண்றோமோ, இந்த ஆன்மீகத்தோட என்னெல்லாம் ஈடுபாடோட பண்றோமோ, ஒரு மோட்சம் கிடைக்கல. ஏன்னா இதெல்லாம் எது பண்றோம், பகவானோட பேக் டு காட் ஹெட், பகவானோட இடத்துல இருந்து வந்திருக்கோம். ஏதோ பிடிவாதம் பிடிச்சுன்னு வந்திருக்கோம், இங்கேருந்து மாட்டி முடிக்கிறோம். பாவம் புண்ணியம் பண்ணிட்டே இருந்து திரும்பி திரும்பி ஒரு உடல் எடுத்துட்டு இங்கே வாழ்ந்துட்டு இதுல இருந்து போறதுக்கு என்ன வழி? கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா நாம சொல்லி தப்பிச்சுன்னு போறதுதான் கரெக்டா வேர்டு இதை கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம ஜெயில இருக்கிற போலதான் ஒரு கட்டுண்ட வாழ்க்கை. வரும் இன்னும் நிறைய இந்த ஸ்லோகத்தை படிக்கலாம். இப்ப இதுல இருந்து விட்டு போனோம்னா எனக்கு ஹரே கிருஷ்ண நாம ஜபம். இந்த கலியுகத்துல வேற ஒண்ணுமே நமக்கு சொல்லல. வேற ஒண்ணு எல்லாம் விட்டுடுங்க, வெறும் ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லும்போது தான் சொல்லியிருக்கா. அது பண்ணும்போது என்ன, சப்போஸ் அதுக்குள்ள நமக்கு வயசாயிடுத்து, ஒரு 90 வயசு 98ன்னு வச்சுக்கலாமே. அதுக்குள்ள நம்ம வந்து ஒரு எத்தனை ஒரு 60% தான் தேர்ச்சி பெற்றிருக்கோம். ஏன்னா அங்க பகவானோட உலகத்துக்கு போனோம்னா 100%. ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். அப்புறம் இன்னும் 60% தான் வாங்கியிருக்கோம். அப்ப என்ன பண்ண முடியும், 40% திரும்பி ஒரு உடல் எடுக்கதான் போறோம். ஆனா கண்டிப்பா ஒரு ஒரு ஈனப்பிறவை மாதிரி ஒரு புழுவோ பூச்சியோ பிறக்க மாட்டோம். என்ன பிறப்போம், கண்டிப்பா ஒரு ஹியூமன் பீங் கொடுப்பாரு பகவான். ஏன்னா அவருக்கு தெரியும், பார்த்துன்னு இருக்காரு. ஓ நல்ல பக்தி பண்ற, சரி அடுத்த ஜென்மம் என்ன கொடுப்பேன், ஒரு ஹியூமன் பாடி கொடுத்து விடுறேன். அப்புறம் என்ன மாதிரி வீட்டுல இருப்பேன், பண கஷ்டம் எல்லாம் இருக்காது. பண கஷ்டம் இருக்கும்போது என்னது, பணம் சம்பாதிக்கதான் தோணும். அப்பெல்லாம் ஹரே கிருஷ்ணா உட்காந்து பண்றோம், இல்ல பணம் எல்லாம் அப்புறம் சம்பாதிக்கனாலும் முடியாது. ஏன்னா பணம் வேணும் நமக்கு. நம்ம உலகத்துல இருக்கோம்னா இந்த உலகத்துல பௌதிக உலகத்துல பணமும் வேணும். பணம் சம்பாதிக்கணும். அப்ப என்ன மாதிரி குடும்பத்துல பிறப்போமா, நல்ல செல்வந்தர் வீட்டுல, நல்ல ஆன்மீகம் இருக்கிற வீட்டுல அந்த மாதிரி பிறப்போம். அப்போ பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. இப்போ சின்ன வயசுல இருந்து வீட்லயும் பார்த்தா எல்லாம் ரொம்ப ஆன்மீகத்தை இருப்பா. அப்ப குழந்தை சின்னதுல இருந்து நல்ல பக்தியோட வளரும். அந்த மாதிரி வீட்டுல உட்காந்து சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிச்சிடும். அப்ப பாக்கி அந்த 40%, அப்ப இந்த ஆன்மீகத்தை நம்ம என்னெல்லாம் படிக்கிறோமோ தட் டசன்ட் கோ வேஸ்ட். அது கண்டிப்பா நமக்கு அடுத்த என்ன நம்ம இப்ப பார்க்கணும். இப்பதான் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டில எல்லாம் வரதே, சின்ன சின்ன பிறக்கிற குழந்தை கூட படுத்துன்னு இருக்கு, கமர கூட தெரியாது, ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் சொல்றது. எப்படி சொல்றது, பூர்வீக வாசனைகள் இருக்கும், அது என்ன வரும். இப்ப நம்ம படிக்க படிக்க ஒரு நல்ல நமக்கு இது ஒரு என்ன சொல்லுவாங்க ப்ரூஃப் மாதிரி நம்ப ஆரம்பிச்சோம். ஓ அப்படியா அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சோம். சோ இந்த முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. என்ன முயற்சியில், நான் சொல்றேன் நீ பண்ணு, என்ன போர் புரி, அதுல வந்து உனக்கு ஒரு இது கிடையாது, குறைவு கிடையாது. இவ்வழி சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். பயம் என்ன, ஐயோ நான் என்ன ஆயிடும், அவங்களை கொன்னுடுவேனா, அந்த எல்லாம் ஒரு பயம் வேண்டாம். நான் சொல்றேன் நீ பண்ணு. பகவான் சொன்னா நம்ம கேட்கணும். ஏன்னா அதுல வந்து பாவம் புண்ணியம் எல்லாம் வராது. எஸ். அப்புறம் கர்மண்யைவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன மா கர்ம ஃபலஹேதுர்பூர் பூர் இங்க வரும். போர் மா தே சங்கோஸ்வ கர்மணி, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ரொம்ப ஃபேமஸ் ஸ்லோகம். அடிக்கடி நம்ம வந்து இதை வந்து நினைவு கூர்ந்து சொல்லிட்டே இருக்கலாம். யாருக்கு வேணா சொல்லலாம், நமக்கே திரும்பி திரும்பி சொல்லணும். ஏன்னா நம்ம தான் எதிர்பார்க்கிறோம். ஒரு வேலை பண்ண காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உழைக்கிறேன்,
யாருக்காவது நான் என்னை பத்தி நினைப்பு இருக்கா, நான் சாப்பிட்டேன், நிறைய பேர் நிறைய வீட்டுல நான் எல்லாருமே லேடிஸ் எல்லாம் இதெல்லாம் சொல்லுவா. புருஷாதான் நிறைய பேர் நான் ஒரு மாடு மாதிரி உழைச்சுட்டு வரேன் வீட்டுல இன்னும் ஒரு கிடையாது, பீஸ் ஆஃப் மைண்டே இல்ல அப்படி எல்லாம் சொல்லுவா. ஆனா என்ன சொல்றார் பகவான், உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. நீ வேலை பண்ண அவ்வளவுதான். நான் இவ்வளவு எல்லாம் உழைக்கிறேனே எனக்கு என்ன கிடைச்சி கேட்கக்கூடாது. உனக்குன்னு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அது வரும். ஒரு வீடாவது இருக்கு, ஒரு மனைவியே இருக்கு, ஒரு குழந்தை இருக்கானா அதுதான் உனக்கு வாக்கப்பட்டிருக்குன்னா அதுதான் கிடைக்கும். ஆனா சில பேர் வீட்டுல எல்லாம் நன்னா இருக்காங்களேன்னா அது அவளுக்கு பிராப்தம், நல்லது, தலையெழுத்தோட பிறந்திருக்காங்க. அப்ப என்னது, நம்ம எது பண்றோமோ அதுக்கு இஃபெக்ட், இதனால எனக்கு என்ன கிடைக்கும் சொல்லிட்டு மாத்திரம் எதிர்பார்க்க கூடாது. கடமை பண்றதுக்கு தான் நமக்கு இது உண்டு. இப்ப நம்ம எல்லாரும் ஒரு மாதிரி மிடில் ஏஜ் பீப்புள் தான் இருக்கான்னு நினைக்கிறேன். ஆபீஸ் கோர்ஸ் இருப்பா, ரிட்டையர்டு பீப்புள் இருப்பா. எல்லாருக்கும் நமக்கு என்ன கடமை உண்டோ, பேரம்பேத்தியை பாத்துக்கிற தாத்தா பாட்டிமார்களும் இருப்பாங்க நம்ம கிளாஸ்ல. நமக்கு அந்த டியூட்டியா பண்ணிட்டு போறது என்ன. இப்போ இல்ல வேலைக்கு போனோமா, சரி நான் இவ்வளவு எல்லாம் சம்பாதிக்கிறேன், எனக்கு என்ன, நான் எனக்கு வேண்டி என்ன வாங்கினேன் வேண்டாம், அதுதான் நம்ம கடமைன்னா அதுதான் பண்ணிட்டு. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. கடமையை செய்யாமல் இருக்கனாக்கா என்ன அர்த்தம்னாக்கா, இது அடுத்த 3வது சாப்டர்ல இன்னும் நல்லா புரியும் உங்களுக்கு. பகவானை நினைத்து பண்ணும்போது அதுல பாவமும் வராது, புண்ணியமும் வராது. அகர்மா நிலைன்னு 3வது சாப்டர்ல இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம். அப்ப நீ அதனால செய்யாமல் கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. கடமையை செய்யலைன்னா என்ன அர்த்தம், நீ செய்யறை ஆனா பற்றுதல் இல்லாம செய்யும் போது என்ன ஆகும், நீ கடமை செய்யலங்கிற போல. கடமை செய்யலைன்னா என்ன அர்த்தம், பகவானை நினைத்து நீ பண்ற, நீ உன்னை நினைத்து பண்ணினாதான் அதுல பாவம் புண்ணியம் எல்லாம் தொத்திக்கும். நீ அந்த மாதிரி இல்ல, சரி பகவான் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் நீ அந்த மாதிரி பண்ண. சோ ஆஸ் குட் அஸ் நீ ஒரு வேலை பண்ணல, உனக்கு ஒன்னும் பாவமும் வராது, புண்ணியமும் ஒன்னு அக்யூமுலேட் ஆகாது, ஒன்னும் சாராது. அப்புறம் அதான் இப்ப நம்ம என்ன வேலை பண்ணாலும் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. அதுதான் இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். கர்மண்யவாதிகாஸ் व्यवसायात्मिका बुद्धिरेकेह कुरु नंदन बहुशाकाह्यनन्ताश्च புத்தையோ அவ்வவசாயினாம் இவ்வழியுள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே. குருவம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. இத ஒரு எக்ஸாம்பிள் யாரோட கொடுத்திருக்கா, அர்ஜுனன் சின்ன குழந்தையா இருக்கும்போது அவரோட குறிக்கோள் ஒரு போக்கஸ் பண்ணி அடி அப்படின்னாக்கா துரோணாச்சாரியர் பயங்கர என்னது இம்ப்ரெஸ்ட் வித் திஸ் பர்சன், இந்த பாய். ஏன்னா ஒரு பறவை அந்த கண்ணை மாத்திரம் பார்த்த அப்படின்னா உனக்கு என்ன தெரியறதுன்னா அந்த மரத்துல உள்ள பறவை, அந்த பறவையோட கண்ணு தான் தெரியறதுங்கிறான். பாக்கி எல்லாரும் என்ன சொல்றான், அது பக்கத்துல அது இருக்கு இது இருக்கு எல்லாம் சொல்றான். பாண்டவாஸ் எல்லாரும் சொல்றான். அவெல்லாம் போக்கஸ்ட் இல்லைன்னு அர்த்தம். இவன் தான் சின்ன வயசுல இருந்தே அவ்வளவு போக்கஸ்ட். பெரியவனான அப்புறம் அந்த கீழே பிம்பத்தை பார்த்து அவர் சுயம்பரத்துல தானே கீழே பிம்பம், ஒரு தண்ணி இருக்கு மேல இந்த ஃபிஷ் இப்படி போயிட்டு இருக்கு மீன், அதை கீழே பிம்பத்தை பார்த்து அடிக்கிறான். அவ்வளவு போக்கஸ்டு மேன். ஆனாலும் அவரே ஆடி போயிட்டார். இந்த மாதிரி மனசு தைரியம் போறாது அவருக்கு. ஆனா இதுல என்ன கொடுத்திருக்கு, குருவம்சத்தின் செல்வனை உறுதிய நீ குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பார். யாரு, இவ்வழியில் உள்ளோர் தன்னோட கடமையை பண்ணிட்டு இருக்கிறவன். குறிக்கோள் என்னது, இப்ப பேட்டில் ஃபீல்ட்ல வந்திருக்கோம், என்னோட குறிக்கோள் என்னது, சண்டை புரியணும், அவ்வளவுதான், பண்ணி முடிச்சு விடும். ஆனா குறிக்கோள் இல்லாம இருக்கிறவங்களோட இப்படி பல கிளைகள் போல இருக்கும். அதுவும் பண்ணலாமா இதுவும் பண்ணலாமா, ஒரு திருட நிச்சயம் இல்லாத எப்படி இருப்பா, வழவழ குழப்பழா சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஒன்னும் ஸ்திரமா பண்ண மாட்டாங்க, ஒரு வேலையை உருப்படியா பண்ணவும் மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதனால நீ திருட நிச்சயத்தோட உங்களுக்கு என்ன உண்டோ அதை கண்டிப்பா பண்ணு. எஸ். ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் ஏவாத்மனா துஷ்டஹ ஸ்தித பிரஜ்ஞஸ்ததோச்யதே. எனது தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர் எப்படி இருப்பார், ஃபுல் பகவானோட ஐக்கியமாய் பகவானோட என்னது ஃபுல் தாட்ல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, இந்த பிரகலாத மகாராஜா மாதிரி எப்போ நாராயண நாராயண சொல்லிட்டு இருப்பாங்க. சோ அதுல என்ன கொடுத்திருக்கு, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறுகிறார், பார்த்தனை எப்பொழுதும் ஒருவன் தமது மனக்கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்காக எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ. பகவானை நினைத்தால் ஒரு ஆட்டோமேட்டிக்கா திருப்தி வந்துடும். எல்லாம் ரிலேட்டிவ் தான். நமக்கு ஒரு வலி இருக்குன்னு தெரியும், வலிக்கிறதும் அதுக்குள்ள வேற ஏதாவது டிஸ்ட்ராக்ஷன் இந்த வலி போயிடும். ஆஹா அப்படியான்னு சொல்லிட்டு அதை பார்த்துடும். இட் இஸ் ஆல்வேஸ் ரிலேட்டிவ் தான். நம்ம வலி சொன்னா நிறைய வலி தோணும். அப்போ இந்த துக்கமும் அப்படிதான், எனக்கு இப்படி துக்கம் வந்துடுது, வேற யாரோ முன்னூத்தா அவள் துக்கம், ஆஹா என்னை விட அவ ரொம்ப கஷ்டப்படுறாளே, துக்கம்லாம் ஒண்ணும் இல்லையா அப்படி தோணும். அதாவது எல்லாரும் ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணணும்.
ஒருத்தர் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு கஷ்டப்படம் பார்க்கும்போது நமக்கு தெரியும் பகவானுக்கு எவ்வளவு நம்ம பேர்ல கருணைப்பா. கண்ணு, காது, கண்ணு, மூக்கு எல்லாமே நல்ல அங்க அவயங்கள்லாம் கொடுத்துருக்கா. ஏதோ கொஞ்சம் பண வசதி இல்ல, கொஞ்சம் ஒரு கண்ணு தெரியல, கண்ணாடி போட்டு இவ்வளவுதான் இருக்கே தவிர அவளும் காலை மேல தொங்க போட்டு ஹார்ட்டுக்கு ஒரு மிஷின் என்ன. அப்ப ஹாஸ்பிட்டல் போனா நமக்கு வந்து ரொம்பவே அழுகியே வந்துடும். பகவானுக்கு வந்து அப்படி கோடி நம்ம இது இன்னும் வேணும் கேட்க மாட்டோம். இவ்வளவு எல்லாம் கொடுத்துருக்கேன், இதை விட எனக்கு என்ன வேணும், ரொம்ப தேங்க்ஸ் பகவானே அப்படி சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கணும் நம்ம. பிரார்த்தனை எப்போது ஒருவன் தனது மனக்கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி உற்று ஐம் வெரி ஹாப்பி, எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம், அந்த மாதிரி இருக்கானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். அவன் தான் வந்து எக்ஸால்டட் டிவோட்டி. அவன் வந்து பகவானோட நல்ல உணர்வுல இருக்கான். அவனுக்கு பகவான்னா என்னன்னு சொல்லிட்டு புரிஞ்சு கொள்றது. சித்ததீர் முனி. அப்ப அவ எப்படி இருப்பாது, நிறைய ஸ்லோகத்தை கொடுத்துட்டு 55ல இருந்து 72 வரைக்கும் கொடுத்துருக்கு. இப்ப நம்ம டீடைல் எல்லாம் படிக்கணும்னா அடுத்த லெவல்ல தான். இந்த 18 days கோர்ஸ் ஒன்லி டிராப் தான் நம்ம படிக்கிறோம். ஓகே, ஃபுல் எல்லாம் படிக்க முடியாது. அதான் பரந்த புஸ்தகம் நேத்தி பார்த்தோம்ல, அது வந்து பகவத்கீதை பரந்த புஸ்தகம். அது ஃபுல்லா ஆய்வு பண்ணி நம்ம படிக்கணும்னா வெரி இன்ட்ரெஸ்டிங். நம்ம படிச்சு ரொம்ப படிக்க ரொம்ப ஆர்வம் காட்டி நம்ம படிக்கலாம். சோ இப்ப அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 55 கொடுக்கு. உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறான். யாரு? சித்ததிர் முனி. சித்ததிர் முனினா தாடி வச்ச முனிவர் கிடையாது. நம்மள மாதிரி ஒரு நார்மல் பீப்புள். ஒரு ஆசை இருக்காது, எல்லாம் சமத்துவமா நினைக்கப்பட்டுவோம். அந்த மாதிரி இருக்கணும். வந்து 2.52 கொடுக்கு. அவ அறிகுறி எப்படி இருக்கும்? சும்மா இருக்கும். மீன்ஸ் சும்மா என்னது, எது வந்தாலும் சந்தோஷம் இல்லை, ஒரு மாதிரி இருப்பான். அதுக்கு நம்ம என்னது நோந்து அந்த மாதிரி இருக்க மாட்டேன். ஓகே, இட்ஸ் ஓகே அப்படின்னு இருக்காங்க. நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. பேச்சு எப்படி இருக்கும் அவங்களோட? 56, 57 பொறுத்து இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. ஒரு இன்பமாவும் இருக்க மாட்டான், துன்பமும் பட மாட்டான், பயம், கோபம் ஒண்ணுமே இல்லாம சமாதானமா இருக்கும். எப்படி இருக்கிறான்? ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குவது போல. ரொம்ப நல்லதெல்லாம் வந்தாலும் அப்படி உள்ள ஆமை ஆமை இருக்கிற போலே தெரியாது. அது ஒரு அட்டாக் ஏதாவது வந்து அதோட த்ரெட் ஏதாவது இருந்ததுனாக்கா, லைஃப் த்ரெட் இருந்தா அப்படி கழுத்தை வந்து அது இதுக்குள்ள ஓடுக்குள்ள போட்டுருந்தான். அதோட எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கான். அவன் அந்த மாதிரி தன்னோட திருப்தியா இருக்கான். அவன் பக்கத்துக்காரன் அது வாங்கியிருக்கானே, இது வாங்கியிருக்கானே, இவன் என்ன இகழ்த்தி பேசுறாளோ, இவன் என்ன புகழ்த்தி பேசுறானே, அவன் கூட எல்லாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாம் காரியம் ஆகணும்னா கோழத்தி பேசுவா, காரியம் ஆயிடனா இகழ்த்தி பேசுவா. அந்த மாதிரி எல்லாம் தெரியும். அவன் வந்து சமாதானமா இருப்பான். மனசுல அவன் சமாதானம். இது 58ல இருந்து 63 வரைக்கும் போனது. அவன் எப்படி நடந்து கொள்கிறான்? 64ல இருந்து 77. இது அர்ஜுனன் கேட்கிறார். அவன் எப்படி உட்கார்றான், எப்படி படிக்கிறான், அவன் வந்து எப்படி பார்க்கிறான், என்ன சாப்பிடறான், இதெல்லாம் கேட்பார் அவர். அது கேட்கறதுக்கு பகவான் இதெல்லாம் பதில் சொல்றார். ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கையா அவன் வாழ்வான். அவன் ரொம்ப திருப்தியா இருப்பான். எப்பவுமே இஸ் ஹாப்பி வித் ஹிம்செல்ஃப். இன்னும் 2-3 ஸ்லோகம் தான் ஆயிடுச்சு. ध्यायतो विषयान् पुंसः संगस्तेषोपजायते संगात् सञ्जायते कामः कामात् क्रोधो अभिजायते. புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். புலநோக்கு செயல்கள் என்னது? நிறைய இருக்கு. மொபைலே இருக்கு. எல்லாம் இப்ப மொபைல் இருக்கு. அவசியத்துக்கு இருக்கோ இல்ல, எல்லாத்துக்கும் நம்ம மொபைலை டிபெண்ட் பண்ணணும். காலையில இருந்துன்னா மொபைல தான் பார்க்க வேண்டியிருக்கு. என்ன டைம் ஆச்சா, இது அலாரம் வைக்கிறது எல்லாம் போயிடுது. கடிகாரம் எல்லாமே போயிடுது. இப்போ மொபைல்லயே எல்லாம் டிவி எல்லாமே அதுல வந்தாச்சு இல்லையா? ஒண்ணும் இல்ல, எக்ஸசைஸ் பண்றாலும் அதுலயே இருக்கு. எல்லா ஆப் இருக்கு. எவ்வளவு ஹார்ட் பீட், எவ்வளவு வாக் பண்ண, எவ்வளவு எல்லாமே இருக்கு இப்போ. சோ மொபைல் இல்லாம இல்ல, பட் அடிக்ஷன் மாதிரி ஆயிடுது. அப்ப இது வந்து புலநோக்கு தான். அதெல்லாம் வந்து நம்மளோட புலனை வந்து திருப்திப்படுத்துற ஒரு பொருள் தான். அந்த மாதிரி பொருளை சிந்திப்பது, அது வந்து ரொம்ப நம்ம வந்து அதுக்கே ரொம்ப அட்டென்ஷன் கொடுத்தோம்னா என்ன ஆயிடும்? மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். ஃபுல்லா டிபெண்ட் பண்றோமே. இங்க சார்ஜ் பண்ணி வைக்கணும், அது பண்ணணும், எங்க மொபைல் வீட்டுல எல்லாம் பார்க்கணும், அப்படி ரகலையா இருக்கும். மொபைல் இல்லைன்னா ஹார்ட் பீட்டே நின்று போயிடும். அந்த மாதிரி சோ ஒரு பற்றுதல் வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலிலிருந்து காமம், என்னுடையது அந்த மாதிரி. நாட் ஒன்லி மொபைல் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். இதுல என்னெல்லாமோ கொடுத்துருப்பா. அந்த மாதிரி ஒரு ஃபீமேலை பார்த்து ஒரு அட்ராக்ஷன், அப்புறம் அவ என்னுடையதான், அப்புறம் அவ வேற எங்கேயாவது யாரையாவது பார்த்து பேசினா பிடிக்காது, கோபம் வரும், இந்த மாதிரி எல்லாம் வரும். அந்த பற்றுதலிலிருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. அதெல்லாம் பொருளா இருக்கட்டும், மனுஷாலா இருக்கட்டும், வந்து ஸ்டார்டிங் என்னது? ஆசை. அது பேராசைய மாறி அந்த மாதிரி வரும். அப்புறம் क्रोधात् भवति सम्मोहः सम्मोहात् स्मृति विभ्रमः स्मृति भ्रंशात् புத்திநாசோ புத்திநாசாத் பிரணஷ்யதி. இன்னும் கோர்வையா வந்து இருக்கு. கோபம் வருதுன்னு பிடிச்சோமா, இதுல என்னது? கோபத்திலிருந்து பூர்ண மயக்கம். மயக்கம்னா என்னது? இந்த மாதிரி மயக்கம்லாம் கிடையாது. கோபம் வந்து அவன் என்ன பேசுறான்னு அவனுக்கே தெரியாது. அவன் வந்து அதான் கோபம் கோபப்பட்டு இருக்கிறவா பேசக்கூடாது, வாயை திறக்க கூடாதுன்னு அறிவுரை சொல்லுவா. ஏன்னா அந்த டைம்ல என்ன பேசணும்னு தெரியாது. ஏதோ புத்தி இழந்து என்ன வார்த்தையெல்லாம் வருது நமக்கே தெரியாது. கோபத்துல அவ்வளவு வார்த்தை விடுவோம். அதனால போகும்போது
வாய் வார்த்தையும் ஒன்னும் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா நாமஜம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹரே கிருஷ்ணா நாமஜம் சொல்றாங்க, கோவமே போயிடும், அறவே போயிடும் சொல்லுவா. இப்ப யாரெல்லாம் கோச்சுக்கிறாங்களோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் கண்டிப்பா ஹரே கிருஷ்ணா நாமஜம் சொல்லி பழகலாம். சோ அது வந்து கோபத்துல இருந்து பூர்ண மயக்கம், அப்புறம் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பு, பவரே இருக்காது. நம்ம வந்து எங்க இருக்கோம், யார்கிட்ட பேசணும், சூழ்நிலை என்ன, வீட்டுல இருக்கோமா, வழியில இருக்கோமா, கத்துறோமே, நம்ம தெருவுல இருக்கோம், ஒரு பஸ் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ஒண்ணும் தெரியாது, கோவம் வந்துட்டு கடகடான்னு கத்தாருங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஏன்னா எல்லாம் மயக்கத்துலதான் நினைவு நிலை இழப்பு ஏற்படுகிறது. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிற. இதெல்லாம் என்னத்துக்கு சொல்றாங்கன்னா, இதெல்லாம் திரும்பி நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்தை பொறுக்கிறதுக்குள்ள வழி எல்லாம் தான் இது. நம்ம இதுலதான் இருக்கக்கூடாது. நம்ம பகவானோட அங்கிருந்து we are all part and parcel of the Lord. பகவான் கிட்ட இருந்து ஒரு அங்கம், ஒரு சின்ன சின்ன பகவான் ஒரு தீ பிழம்புனா நம்ம அதுல மேல உள்ள ஒரு சின்ன இது தீப்பொறி தான் நம்ம. அந்த தீப்பொறியில எவ்வளவு சூடு இருக்குமா, இருக்கு. அதுல வெளிச்சம் இருக்குமா, இருக்கு. இதுல இப்ப ஓஷன் இது இருக்கு, கடல். கடல் அவ்வளவு பெரிய நிறைய தண்ணி, அதுல இருந்து ஒரு டிராப் எடுத்தோம்னாலும் அதுல எவ்வளவு உப்பு ரசம் இருக்கோ அதேதான் கடல் தண்ணியிலயும் இருக்கும். அதே மாதிரிதான் நம்மளும் ஒரு டிராப் மாதிரிதான் பகவான் கிட்ட இருந்து தான் வந்திருக்கோம். ஆனா பகவானை மறந்து இந்த பௌதிக உலகத்தை சிக்கிண்டு இந்த மாதிரி கோபம் தாபம் ஒண்ணுத்துக்கும் எல்லாத்துக்கும் திரும்பி இங்க வந்து பிறப்பு இழப்பு பிறப்பு இழப்பு இறப்புன்னு சொல்லிட்டு நம்ம இங்கேயே சுத்திட்டு இருப்போம். இதுல இருந்து விடுபட்டு போகணும். நம்ம மோட்டிவே அதுதான். நம்ம மெயினா இங்க இருந்து பகவான் உலகத்துக்கு போகணும். பேக் டு காட் ஹெட். இதான் பிரபுபாதா எப்பவுமே அந்த நேத்தி பார்த்தோம் இல்லையா, அந்த ஒரு புக் எழுதினது மேகசின் ஆரம்பிச்சதே பேக் டு காட் ஹெட் தான் ஆரம்பிச்சு. இதுலதான் அந்த ஒரு டயக்ராம் மாதிரி போட்டிருக்கு. பொருட்களின் மீது இது புலன்களின் பொருள்கள், அதுல இணைப்பு, அதனால ஒரு காமம், அதுல இருந்து ஒரு கோபம். சப்போஸ் மொபைல் விழுந்துருது, ஒரு ஐபோன் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு குழந்தை கையில பிடிக்கிறதுக்குள்ள போட்டோன்னா போச்சு, அந்த மாதிரி ஒரு கோபம் வந்துடும். அடுத்தது ஒரு மயக்கம், அந்த மாதிரி கோபத்துல இருந்து ஒரு மயக்கம், மயக்கத்துல இருந்து நினைவு குழம்பிய நிலை, அதுல இருந்து ஒரு இது அறிவிழப்பு, அதுல இருந்து வீழ்ச்சி, திரும்பி இதேதான். அது பாவ செயல் போய் முடியும். அப்ப நம்ம எல்லாம் பாவம் எல்லாம் செய்யாம நம்ம வந்து தற்காப்பு ஆயிடுச்சு. இதான் லாஸ்ட் என்ன படிச்சோம், இது நெருக்கடியை சமாளித்தல், எப்படி வந்து சமாளிக்கணும்னு சொல்லிட்டு இவர் வந்து அர்ஜுனன். இன்னும் நிறைய இருக்குன்னா இந்த ஸ்லோகம் 72 ஸ்லோகங்கள் இருக்கு. நம்ம பார்த்ததெல்லாம் ரொம்ப கம்மி தான் பார்த்தோம். அப்புறம் லெவல் 2ன்னு இருக்கு. இது 18 days முடிஞ்சாச்சுன்னா எல்லாரும் அதையும் பண்ணுங்க. இன்னும் டீட்டெயிலா நம்ம வந்து நல்லாவே படிக்கணும். அப்புறம் எனக்கு உண்மையான அடையாளம், பகவானே உண்மையான அடையாளம் என்ன, நம்ம இந்த கண்ணு காதால எல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியாது. இன்னும் நல்லா புரியணும்னா நல்லா படிக்கும் போது வரும். 2 கடமைகள். என்னது 2 கடமைனா என்னது, நீ போர் புரி. 2 கடமை. நீ வந்து மனதளவுல நான் சொல்றேன்னு சொல்லிட்டு போர் புரி. என்ன ஆகும், நீ இறந்தாலும் நீ வந்து சொர்க்கம் கிடைக்கும், இல்லை வந்து ஜெயிச்சாலும் உனக்கு வந்து ராஜ்யம் கிடைக்கும். சோ ஒரு கடமையை நீ செய். நீடித்த மகிழ்ச்சி, பகவானை நினைத்து எந்த சேவை பண்ணினாலும் அதுல பாவம் புண்ணியம் வராது. கண்டிப்பா நமக்கு மகிழ்ச்சி தான் கிடைக்கும். இப்போ 2வது சாப்டர் முடிக்கும்.